कृष्णा। नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यदादिरतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। அன்பார்ந்த ஆன்மீக அன்பர்களே, இஸ்கான் பெங்களூரின் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். பணிவன்போடு உங்கள் கிருஷ்ணன் தாசன் வரவேற்கின்றேன். இப்பொழுது நாம் ஒரு முறை அந்த ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லுவோம். நான் கூறுகின்றேன், அனைவரும் கூட சேர்ந்து கூறுங்கள். இந்த மந்திரம் மிகவும் புனிதமான மந்திரம். யாரு வேணாலும் சொல்லலாம். இந்த மந்திரத்தை எந்த நிலையிலும் சொல்லலாம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि श्री गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। ஸ்ரீல பிரபுபாதரின் பொற்பாதங்களை வணங்கி இந்த உரையை நான் தொடங்குகிறேன். ஜெயபதகா சுவாமிகளின் ஆசிகளோடு, கௌடிய மத்வ வைஷ்ணவர்களுடைய ஆசியோடு, இந்த குரு பரம்பரையின் ஆசிகளோடு நான் இன்று இந்த பகவத்கீதை உரையை தொடங்குகின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அக்ஷர பிரம்ம யோகம். இது அத்தியாயம் 8, கிருஷ்ணரை அடைதல். எப்படி போய் நம்ம கிருஷ்ணரை அடையலாம்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். எல்லாத்தையும் கேள்வி யார் கேட்கிறான்னு பார்த்தா அர்ஜுனன் தான் கேள்வியை கேட்கிறார். இப்ப என்ன கேள்வி கேட்கிறான்றத நம்ம பார்க்கலாம். अर्जुन उवाच किं तद् ब्रह्म किम् अध्यात्मम् किं कर्म पुरुषोत्तम अधिभूतं स किं प्रोक्तम् அதி தெய்வம் கிமுச்சதே. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜடத்தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. எல்லாத்தையும் மொத்தமா கேட்கிறார் அர்ஜுனன், 1-2 கிடையாது. பிரம்மனா யாரு? பிரம்மன்னா யாரு? இந்த அத்தியாத்மனா என்ன? ஆத்மானா என்ன? பலநோக்கு செயல்கள் கர்மானா என்ன? இந்த ஜட தோற்றம், இந்த மெட்டீரியல் எலமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி வந்தது? இந்த தேவர்கள்லாம் யாரு? இவங்களை பத்தி எனக்கு சொல்லுங்கன்னு சொல்றார். இப்படி அவருக்கு சந்தேகம் வர்றதுக்கு காரணம் என்ன? 7வது சாப்டர்ல பகவான் இதை பத்தி ஒரு சில ஞானத்தை கொடுத்துட்டாரு, ஆனா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல. அதனால என்னன்னா அவருக்கு அந்த சந்தேகம் வந்துருச்சு. எல்லாத்தையும் இப்ப எல்லாத்தையும் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணணும். பிரம்மா, ஆத்மா, பரமாத்மா, கர்மா, தேவர்கள்னா யாரு, மொத்தம் இந்த பிரபஞ்ச தோற்றம்னா என்ன, எல்லாத்த பத்தியும் டவுட் கேட்டார். அவருக்கு இந்த டவுட் வந்தது காரணம் 7வது சாப்டர்ல பகவான் ஒரு சில ஞானத்தை கொடுத்ததுனால அவருக்கு இந்த
டவுட் வந்திருக்கு. அது எப்படி பகவான் விளக்குறான்றதை நம்ம பார்ப்போம். திரும்பவும் கேள்வி கேட்கிறார். அதியஞ கதம் கோத்ர தேகேயஸ்மின் மதுசூதன பிரயாண காலே சகதம் அசினியதாத்மபி. மதுசூதனனே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? மதுசூதனனே, ஏன் மதுசூதனுக்கு மதுன்ற அரக்கனை கொண்டவரனால அவருக்கு மதுசூதனன்னு சொல்லிட்டு பேர். யாகங்களின் இறைவன். இப்ப நிறைய பேர் யாகம் பண்றாங்க. யாகத்தோட உண்மையான பலனை யார் அனுபவிக்க போறா? யாகங்களின் இறைவன் யார்? உடல்ல அவர் எங்க வசிக்கிறார்? நீங்க சொல்றீங்க பரமாத்மா பரமாத்மான்னு சொல்றீங்களா, அந்த பரமாத்மா எங்க வசிக்கிறான்னு கேட்கிறார். பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? சாவர நேரத்துல, அதாவது இறக்குற தருவாயில எப்படி உங்களுக்கு? இது எல்லா கேள்வியும் நமக்காக தான் வைக்கிறாரு அர்ஜுனன். ஏன்னா கிருஷ்ண மாயா, யோக மாயனால அவர் இந்த கேள்வியை கேட்கிறாரு. ஏன் இந்த கேள்வியை கேட்டார்னா, 7வது அத்தியாயத்துல பகவான் ஒரு சில வார்த்தைகள், அதாவது ஒரு சில ஸ்லோகங்களை சொல்லும் போது அந்த இது குழு அவருக்கு கொடுத்திருக்காரு. இப்ப இதுதான் இது 7வது அத்தியாயத்துல பகவான் பேசினது. 7.29 7.30 இது ரெண்டுமே இது லாஸ்டா முடியக்கூடியது. குழு கொடுத்ததுனால அர்ஜுனனுக்கு அந்த கேள்வி கேட்கறதுக்கான அந்த இது ஆசை ஏற்படுது. ஜரா மரண மோக்ஷாய மாமாஷ்ரித்யதந்தியே தே பிரம்ம தத்வித் கிருஷ்ணம் அத்தியாத்மம் கர்மஷாகிலம். இது 7.29. அதுல பிரம்மனா என்ன, தே பிரம்மம், தே பிரம்மத்தை பத்தி சொல்றாரு. அப்புறம் ஆத்தியாத்மா, ஆத்தியாத்மானா என்னன்றத பகவான் லைட்டா ஒரு ஹிண்ட் கொடுக்குறாரு. உடனே அவருக்கு டவுட் வந்துருது அர்ஜுனனுக்கு. அப்புறம் தான் அந்த கொஸ்டினை 8th சாப்டர்ல போஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். அடுத்த டவுட் வர்றதுக்கு 7.30 ஒரு காரணமா. இதெல்லாம் 7வது சாப்டர்ல இருந்து நான் தான் எடுத்து இந்த ஸ்லோகம் போட்டிருக்கேன். சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி அக்ஞம் சயே விதுஹ பிரயாண காலே அபிசமாம் தே விதுர்யுக்த சேதசஹ. அதாவது ஆதி தெய்வம், இது ஃபுல்லா தமிழ்ல வர்றதுனால ஆதி தெய்வம். ஆதி தெய்வம்னா யாரு? அப்புறம் ஆதி யஞ்ஞம், ஆதி யஞ்ஞம்னா யாரு? பிரயாண காலம்னா பிரயாணம், எங்க பாடியை விட்டுட்டு நம்ம மேல பகவானை நோக்கி போகும்போது எப்படி உங்களை நாங்க ஞாபகம் வச்சுக்க முடியுன்றது பகவான் ஒரு லைட்டா சின்ன சின்னதா ஹிண்ட் கொடுத்திருக்காரு. இந்த ஹிண்ட்டை ஃபுல்லா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லிட்டு பாக்குறாரு. பகவான் மூலமாவே அவர் எல்லா கேள்விகளையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புறார் அர்ஜுனன். எப்படி பகவான் பதில் சொல்றாருன்றது பாருங்க. இதுதான் 8 கொஸ்டின்ஸ் போஸ்ட் பண்றாரு பகவானுக்கு. அர்ஜுனன் நமக்காக தான் இவ்வளவு கேள்விகளையும் கேட்கிறார். அர்ஜுனன் ஒரு தூய ஆத்மா, அவருக்கு தெரியாது கிடையாது. இருந்தாலும் கிருஷ்ண மாயினால இந்த கேள்வி கேட்கிறார். பிரம்மம், பிரம்மம்னா என்ன? உடனே பகவான் சொல்றார், இந்த ஜீவாத்மாக்களை உள்ளடக்கி அந்த ஒரு இதுதான் அழியாத வாழ்க்கை வாழக்கூடிய அந்த ஜீவாத்மா தான் பிரம்மமா அறியப்படுது. அப்ப ஆத்தியாத்மானா என்ன? இந்த ஜீவாத்மா இந்த உடலை கண்ட்ரோல் பண்ணுது பாத்தீங்களா இல்ல, இந்த ஜீவாத்மா தான் ஆத்தியாத்மா. ஆத்தியாத்மான்னு சொல்லுவாங்க. ஜீவாவின் இயல்பான நிலை, சுயம், சுய இது உடலை கண்ட்ரோல் பண்ணது பாத்தீங்கன்னா இந்த ஜீவாத்மா. இதுதான் ஆத்தியாத்மா. பிறகு கர்மானா என்னன்னு கேட்கிறார். அதாவது நம்ம உடம்புக்கு உடம்பு வளர்க்கணும்னா என்ன பண்ணா கர்மம் பண்ணிதான் ஆகணும். பகவான் சொல்றாரு, நீ உன்னோட கர்மாவை பண்ணலன்னா இந்த உடம்பு கூட பத்திரமா பாதுகாக்க முடியாதுன்றாரு. யாராலும் கொஞ்ச நேரம் கூட சும்மா உட்காந்துருக்க முடியாதுன்றாரு பகவான். கர்மா எதுக்காக கர்மா பண்றோம்? இந்த உடலை வளர்க்கணுன்றதுக்காக. இந்த உடலை மட்டும் வளர்த்தனா என்ன ஆகுனா ஆத்மாவுக்கு வளராது. ஆத்மா வளர்னா என்ன பண்ணும்? பகவானுக்காக இந்த கர்மாவை செய்யும் போது ஆத்ம ஞானத்தை பெற்று இந்த ஆத்மா பரமாத்மாவோட உறவாடும் போதுதான் உண்மையான கர்மாவா அது இருக்கு. அப்புறம் அதிபூதா. ஆதிபூதானா என்ன? பொருளை கையாளுதல். இயற்கை மாறிட்டே இருக்கக்கூடிய அந்த இயற்கை இருக்கு பாத்தீங்களா, இந்த இயற்கை ஒரு நாளைக்கு இருக்கிற, நம்ம உடம்பே ஒரு நாளைக்கு இருக்கிற போல ஒரு நாளைக்கு இருக்காது. ஏன்னா இந்த உடல்ல இருக்கக்கூடிய செல்கள் அழிஞ்சுக்கிட்டே இருக்கு, செல்கள் புதுப்பிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே போல இந்த இயற்கையை மாறிட்டே இருக்கக்கூடியது. இந்த மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த இயற்கையை தான் ஆதிபூதா, பொருள்களை கையாளுதல்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஆதி தெய்வா. ஆதி தெய்வனா the supreme personality of Godhead, உச்ச தேவன். அதாவது அனைத்து தேவ தேவியர்களும் அவருக்குள்ளார அடக்கம். இதுதான் ஆதி தெய்வா. ஆதி தெய்வனா என்னன்னு கேட்கிறாரு. எல்லா தேவ தேவியர்களும் அடங்கிய the supreme personality of Godhead, இந்த கிருஷ்ணா தான் ஆதி தேவான்ற. ஆதி யங்னா, தியாகத்தை அனுபவிப்பவர். ஆதி யங்னான்றது அதாவது நம்ம பண்ணக்கூடிய யாக யங்னங்களை அனுபவிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பரமாத்மா. இந்த பரமாத்மா தான் ஆதி யங்னா. ஆதி யங்னா எங்க வசிக்கிறார்? ஆதி யங்னா எங்க இருக்காருன்னு கேட்கிறாரு. நீங்க சொல்ற அந்த ஆதி யங்னா எங்க இருக்காரு? எல்லாருடைய இதய கமலத்திலையும் பரமாத்மாவா இருக்காரு. அதாவது ஆத்மா இருக்கக்கூடிய இடத்துல அவரும் பரமாத்மாவா இருக்காரு. ஆத்மா இது பண்ணிட்டு இருக்கு, கர்மபந்தத்துல சிக்கி இருக்கு. பரமாத்மா கர்மபந்தத்துல சிக்காம இந்த ஆத்மாவுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய, அதாவது அந்தர்யாமியா உள்ளார இருந்து என்ன பண்றாரு? அந்த ஆத்மாவுக்கு வழிவகை பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் அடுத்த 8வது கேள்வி கேட்கிறார். இறக்குற நேரத்துல கிருஷ்ணரை எப்படி நினைவு கொள்வது? அதாவது இது ரொம்ப முக்கியமான கேள்வி எல்லாருக்குமே. வாழ்நாள் முழுவதும் பயிற்சின்றார் பகவான். சும்மா சாதாரணமாலாம் போற நேரத்துல நினைச்சலாம் இது பண்ண முடியாது. ஏன்னா அதான் பின்னாடி நிறைய ஸ்லோகங்கள் வருது, என்னென்ன பிரச்சனைகள்னு. வாழ்நாள் முழுவதும் பயிற்சி, நினைவு, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். எப்பயும் சதா சர்வகாலமும் பகவானோட நினைப்பு இருக்கும்போது என்னன்னா
இறக்குற தருவாயிலையும் அந்த நினைப்பு வந்து மறந்து போகாதுன்னு பகவான் சொல்றாரு. அந்த நேரத்துல நம்ம வந்து சாகிற நேரத்துல பாத்துக்கலாம், ஒரு 60 வயசுக்கு மேல பாத்துக்கலாம்னு அந்த கதையெல்லாம் ஆகாது. பகவான் தெளிவா சொல்றாரு, இளம் வயதிலேயே வந்து இந்த சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் பண்ணி நீங்க வரல பக்தி சர்வீஸ் வந்து பண்ணணும்னு சொல்றாரு. திரும்பவும் பகவான் விளக்குறார். இந்த 8 கேள்விகளையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே விளக்குறார். கொஸ்டின் அண்ட் ஆன்சர் போட்டுட்டோம். எப்படி பகவான் விளக்குறான்றத பார்ப்போம். ஸ்ரீ பகவானுவாஷ அக்ஷரம் பிரம்ம பரமம் சுபாவோ அத்தியாத்மம் உச்யதே பூதபாவோத்பவகாரோ விசர்க கர்ம சங்கித. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதுமாகும். அதன் சுவாபமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறார். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பலநோக்கு என்று அழைக்கப்படுகிறது. இங்க ரொம்ப தெளிவா சொல்றாரு 8.3ல. பிரம்மன்றது வந்து அழிவற்றது. இந்த பிரம்மன்றது வந்து அழிவில்லாது. அதனுடைய சுபாவம் என்னன்னு பாத்தீங்கன்னா நித்திய இயற்கையான ஜீவாத்மா. அதோட நித்திய இயற்கை என்னன்னு பாத்தீங்கன்னா ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மாவுடைய ஜட உடலை, இந்த உடம்பை வளர்க்கறதுக்காக அவன் செய்யக்கூடிய காரியம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் கர்மா, பலநோக்கு செயல்கள் சொல்றார். இதுதான் வந்து அவர் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்துக்கும் வந்து அத்தியாத்மனா என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா பகவான் வந்து விளக்குறார். பாருங்க, இந்த படத்தை பாத்தீங்கன்னா நல்லா தெரியும். சின்ன வயசுல இந்த இளமை, வாலிபம், முதுமை. திரும்ப என்ன பண்ணுது, இந்த சட்டையை கழட்டி போடுற போல இந்த உடலை வந்து நம்ம அப்படியே கழட்டி போட்டு என்ன பண்றோம், வேற ஒரு உடம்ப இது பண்ணிருக்கோம். சட்டை கேஜி போயிடுச்சுன்னா உடம்ப கழட்டி போட்டோம். மேல பாத்தீங்களா, மேல எல்லா ஆத்மாக்களும் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்துகிட்டு இருக்கு. எல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கு. அடுத்தடுத்து பிறப்பு எடுக்கிறதுக்காக அதோடைய கர்ம பலன்களுக்கு தகுந்தா போல வந்து மேல வந்து எல்லா ஆத்மாக்களும் வெயிட்டிங்ல இருக்கு உடல் எடுக்கிறதுக்கு. இந்த கர்ம பலன்கள் நம்ம எப்படி பண்றோம்ன்றத வந்து இங்க பாக்குறீங்க. இப்ப முதல் இதுல வந்து பெண்களோட எப்பயும் பெண்கள் மேல ஆசை கொண்டுகிட்டே இருந்தா என்ன பண்றாரு பகவான் பரமாத்மா, என்ன பண்றாரு, அடுத்த பிறப்புல வந்து ஒரு நாயா பிறக்க வச்சிடுறாரு. இதுல வந்து எப்ப பார்த்தாலும் வந்து இந்த மது மாமிசம் எப்பயும் சாப்பிட்டு இருக்கவங்க பரமாத்மா என்ன பண்றாரு, அவங்களுக்கு வந்து பன்றியா வந்து பிறக்க வைக்கிறார். அடுத்தது வந்து இந்த என்ன சொல்றது, நிறைய உதவி பண்றது, சர்வீஸ், புண்ணிய கர்மாக்கள் பண்ணக்கூடியவங்களை என்ன பண்றாரு, மேல் லோகத்துக்கு சொர்க்கலோகத்துக்கு போய் ஆனந்தமா இருக்க வைக்கிறார். எப்பயும் வந்து பக்தி தொண்டு, எப்பயும் பகவானோட சிந்தனையில இருக்கவங்க வந்து அவர் என்ன பண்றாரு, அவர்கிட்ட கூட்டுக்கிறார். அவர்கிட்ட போனவங்க திரும்பி வர்றது இல்ல. சொர்க்கலோகம் வரைக்கும், பிரம்மலோகம் வரைக்கும் போனாலுமே வந்து திரும்பி வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கும். அதை நான் எல்லாமே காட்டுறேன். பிரம்மலோகம்ன்றது எப்படி இருக்கும், அதுக்கு மேல உள்ள லோகங்கள் என்னன்றதெல்லாம் நான் வந்து படம் வச்சிருக்கேன். அந்த படங்கள் மூலமா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப இதுதான் ஒருத்தர் அதாவது பகவான் எல்லாருக்குள்ளாரும் இருக்காரு பரமாத்மா. நம்ம ஆசை எப்படி ஆசைப்படுறோமோ அதுக்கு தகுந்த போல நம்மளுடைய அடுத்த பிறவி நம்ம எப்படி ஆசைப்படணும். மேல இருக்கக்கூடிய அந்த படம் இருக்கு பாத்தீங்களா, அந்த படத்துல வந்து பக்தனா இருந்தோம்னா நம்ம வந்து எப்பயும் போய் மேல நம்ம என்ன பக்தி தொண்டு இங்க செய்யறோமோ அதே பக்தி தொண்டு நீங்க வந்து பகவானுக்கு பூமாலை, தோமாலை, இதே போல வந்து ஏதோ ஒரு சேவை செஞ்சுட்டு இருந்தாலும் மேல உங்களுக்கு அதே சேவை வந்து பகவான் வந்து கொடுக்குறாரு. நித்தியமா அவர் இருக்கக்கூடிய உலகத்துக்கு போய் வைகுந்த லோகத்துக்கு போய் நீங்க வந்து ஆனந்தமா அவருக்கு தொண்டு பண்ணலாம். அதிபூதம் ஷரோபாவஹ புருஷ சாதி தைவதம் அதியோ அகம் ஏவாத்ர தேஹே தேக பிரதாம்பர. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூத எனப்படும். சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதெய்வ எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீட்டிருக்கும் பரமபுருஷனாகிய நான் அதியங்க யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறான். ஒரு கேள்விக்கும் பகவான் சொல்றார், எப்போதும் மாறிட்டு இருக்க இந்த பௌதிக இயற்கை, இந்த பௌதிக இயற்கை மெட்டீரியல் எல்லாம் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம நினைக்கிறோம் நம்ம வாங்கி வைக்கக்கூடிய எல்லாமே இயற்கை, எல்லாமே மாறிட்டே இருக்கக்கூடியதுதான். எதுவும் பெர்மனன்ட் கிடையாது, எல்லாமே டெம்பரரி. எக்ஸப்ட் மேல இருக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், அது மட்டும் தான் வந்து பெர்மனன்ட் ஆனது. அது அதிபூத எனப்படும். சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும், எல்லா தேவர்களும் அடங்கக்கூடிய பகவானுடைய விஸ்வரூபம் வந்து அதிதெய்வன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் யாரு இருக்கா, பரமாத்மாவா, அவங்களோட இதயத்துல பரமாத்மா வீட்டு இருக்கேன். நீங்க பண்ணக்கூடிய யாகம் யஜ்ஞம் எல்லாத்தையும் அனுபவிக்கிறது யாருன்னு பார்த்தா நானே தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். யாகத்தினுடைய பலனை வந்து அனுபவிக்கிறது வந்து நான் தான் சொல்றேன். இப்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்துட்டோம். அந்த காலே சமாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் ஏ பிரயாதி சமத்பாவம்
யாதி நாஸ்யத்ர சம்சயः. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. ரொம்ப தெளிவா சொல்றார் பகவான். வாழ்வின் இறுதி காலத்துல நம்ம வந்து இந்த உடலை விடாத நேரத்துல என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். அது ரொம்ப சிரமமான வேலை. அது எப்படி சிரமன்றதும் பின்னாடி வந்து ஒரு சில எக்ஸாம்பிள்ஸோட எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப இந்த எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, பீஷ்மாச்சாரியர் அம்பு படுக்கையில அர்ஜுனன் விட்ட அம்புனால வந்து அம்பு படுக்கையில வந்து படுத்திருக்கார். அப்போ வந்து கிருஷ்ணர் சொல்றாரு, தர்ம நியாயங்களை போய் பீஷ்மர் கிட்ட கேட்டு, ஏன்னா தர்ம நியாய சாஸ்திரங்கள் அனைத்தும் தெரிஞ்ச ஒரு பீஷ்மர், அவர்கிட்ட போய் நீ கத்துக்கோ, கிருஷ்ணா நீ சொல்லக்கூடாதுன்றாரு. இல்ல அவருக்கு அவர் வாயாலே கேட்டுக்கோன்னு சொல்றாரு. அவர்கிட்ட போய் கேட்கும்போது கேட்கிறார் தர்மர் வந்து. முதல்ல கேட்கறது வந்து என்ன கேட்டார்னா, யார் முழு முதற் கடவுள், யாரை வணங்கினா இந்த சிரமமான உலகத்துல இருந்து நம்ம வந்து மீண்டு போகலாம், இப்படி எல்லா கேள்விகளையும் வந்து கேட்கிறார். தர்மன் என்னன்றது கேட்கிறார். அப்ப வந்து பீஷ்மாச்சாரியர் சொல்றாரு, நீங்க எல்லாம் அவருக்கு அத்தை பிள்ளையா இருக்கிறீங்க, ஆனா அது கூட தெரியாத அளவுக்கு உங்க பக்கத்திலேயே அவர் உலாவிட்டு இருக்காரு. அந்த பரமாத்மா கண்ணபிரான் தான் வந்து, வாசுதேவன் தான் வந்து அனைத்திற்கும் சர்வம், சர்வவியாபி, சர்வ காரணம் அவன் தான். அவனை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாரு. இப்படி வந்து என்ன பண்ற, பிரம்ம பீஷ்மஸ்துதின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகங்கள்ல வந்து பகவானை போட்டுறாரு. அதுதான் வந்து நமக்கு வந்து இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ர நாமமா இருக்கு. இந்த விஷ்ணு சகஸ்ர நாம பகவான் வந்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிடறாரு. அவருக்கு வந்து என்ன பண்ற, விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறாரு. பகவானை பார்த்துக்கிட்டே வந்து அவருடைய இது பிரியுது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். பீஷ்மாச்சாரியார் பாத்தீங்கன்னா வந்து சிறந்த பக்தன். பீஷ்மாச்சாரியர் மகாஜன் சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஒரு சிறந்த பக்தன். பகவான் வந்து அவருடைய லீலையை புரியறதுக்கு வந்து பீஷ்மாச்சாரியரை வந்து யூஸ் பண்ணிட்டாரு. அவருக்கு வந்து முக்தி அளிக்கிறார் அவர். இப்ப இந்த படம் பாத்தீங்கன்னா, இது வந்து மகாபாரதத்துல வரக்கூடிய ஒரு இது ஒரு கதை. பஞ்சபாண்டவர்கள் வந்து காட்டுல இருப்பாங்க. வனவாசத்துல இருக்கிற நேரத்துல தண்ணி தாகம் எடுக்கும் தர்மருக்கு. உடனே என்ன பண்ணுவாரு, அர்ஜுனன் அனுப்புவாரு, போயிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாப்பான்னு. அர்ஜுனன் போவார். தண்ணி எடுக்க போகும்போது அந்த குளத்துல வந்து தண்ணி எடுக்க போகும்போது அங்க ஒரு எக்ஷன் இருப்பாரு. அந்த எக்ஷன் சொல்லுவாரு, நீ இந்த தண்ணி எடுத்து குடிக்கணும்னா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்னுவாரு. அதெல்லாம் முடியாது, நீ யார் என்ன கேள்வி கேட்கறதுன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் தண்ணி குடிப்பாரு, மயக்கம் போட்டு விழுந்துருவாரு. அடுத்தது வந்து பீமன் போவாரு. பீமனும் அதே போல கேள்வி கேட்பாங்க, அவரும் கேட்க மாட்டாரு, தண்ணியை குடிச்சு மயக்கம் அடைஞ்சிடுவாரு. நகுல சகாதேவர்கள் போவாங்க, அவங்களும் அதே போல கேட்டு இது பண்ண மாட்டாங்க. திரும்பி வரலன்னொடனே தர்மர் என்ன பண்ணுவாரு, யுதிஷ்ட மகாராஜா அவரே போவாரு. போய் பார்க்கும்போது தண்ணி எடுக்க போகும்போது அவருடைய சகோதரர் எல்லாம் கீழே வந்து பார்த்துட்டு தண்ணி எடுக்க போகும்போது அந்த எக்ஷன் சொல்லுவாரு, தண்ணி எடுக்கக்கூடாது, நான் கேட்கக்கூடிய கேள்வி. அவர் தர்ம மகாராஜா, அவர் வந்து சொல்லுவாரு, நீங்க கேளுங்க நான் சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அப்ப வந்து நிறைய கேள்விகள் கேட்பாரு. அதுல ஒரு கேள்வி கேட்பாரு, நீ எதை ரொம்ப ஆச்சரியமா பாக்குறேன்னு சொல்லி கேட்பாரு. அதுக்காக தான் இந்த நீ எதை ஆச்சரியமா பாக்குறேன்னு சொல்லிட்டு, இந்த உலகத்துல நீ எதை ஆச்சரியமா பாக்குறேன்னு. இந்த மரம் நிறைய பேர் மரணிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஆனா சுத்தி இருக்கிறவங்க மரணிச்சுட்டு இருக்காங்க, நாம எப்பயுமே நிரந்தரமா இருப்போம்னு சொல்லிட்டு இந்த மனிதர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னைக்கு வேணாலும் யாருக்கு வேணாலும் மரணம் வரும், ஆனா இத்தனை பேர் சுத்தி மரணிச்சுட்டு இருக்காங்க, ஆனா நமக்கு எப்ப மரணம் வரும் அந்த மரணத்துக்கு தயார்படுத்தணும்ன்ற அந்த எண்ணமே இல்லாம இந்த மக்கள் வந்து இருக்காங்களே, அதுதான் எனக்கு வந்து ஆச்சரியம் அளிக்குதுன்னு சொல்றாரு. இப்படி கேட்கக்கூடிய கேள்விகள் அனைத்துக்கும் தர்ம மகாராஜா பதில் சொன்ன உடனே வந்தது எக்ஷன் கிடையாது, யம தர்மராஜனே வந்தாரு. வந்த உடனே வந்து சொல்றாரு அவர்கிட்ட, நீ வந்து ஒரு சகோதரனை உயிர்ப்பிச்சுக்கோன்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அவர் வந்து எனக்கு வந்து நகுலனையோ இல்ல சகாதேவனையோ கொடுன்றாரு. அவர் கேட்கிறாரு, ஏன்பா அர்ஜுனன் இருக்காரு, பீம், அவங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆட்கள், அவங்கள கேட்க மாட்டேன்றேன்றாரு. அப்ப அவர் சொல்லுவாரு, எனக்கு வந்து 2 தாய்கள், குந்தி தேவிக்கு நாங்க 3 பேரும் பிறந்தோம். மாதிரி தாய்க்கு வந்து 2 சகோதரர்கள் பிறந்தாங்க. என்னோட தாய்க்கு நான் இருக்கேன். அந்த மாதிரி தாய்க்காக ஒரு சகோதரனை கேட்கறேன்னு சொல்லுவாரு. உடனே வந்து யமதர்மராஜா தன்னுடைய சுயரூபத்தை காட்டி, எக்ஷனா இல்லாம காட்டி அவருடைய அனைத்து சகோதரர்களையும் உயிர்ப்பிப்பாரு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, தர்ம மகாராஜா சொல்றதுன்னா, நம்ம வந்து என்னைக்குமே நம்ம மரணத்துக்கு வந்து ரெடி பண்ணிக்கிறது கிடையாது. சுத்தி இருக்கிறவங்க போனாலும் நம்ம நிரந்தரமா இருக்கும். இதுதான் ரொம்ப ஆச்சரியம் அளிக்குதுன்னு வந்து சொல்றாரு. நம்ம எப்படி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்னா, பக்தி துண்டாட்டி நம்ம ப்ரிப்பேர், ஏன்னா டெய்லி நம்ம வந்து அந்த இதுக்கு ரெடி பண்ணிக்கணும். அதுதான் வந்து இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. யம் யம் வாபிஸ்மரன் பாவம் தைஜத்யந்தே கலேவரம் தம் தம் ஏ வைதி கௌந்தேய சதா தத் பாவபாவிதஹ. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகின்றான். ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டார் பகவான். உடம்ப விடும்போது என்ன நிலையை எண்ணுகின்றானோ, இறக்குற தருவாயில சுத்தி உறவுங்க தான் நின்று கதறிட்டு இருக்கும். மனைவி, மக்கள், உறவினர்கள் எல்லாம் சுத்தி இது பண்ணிட்டு இருப்பாங்க. இருக்கும்போது என்ன நிலை வரும் சொல்லுங்க. மனைவியை விட்டுட்டு போறோமே, மக்களை விட்டுட்டு போறோம், இது இப்படிதான் வந்து மனிதனுக்கு வந்து எண்ணம் இருக்கும். ஆனா பகவானை நினைக்க தோணுமே, எல்லாம் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அழுதுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல வந்து எப்படி பகவானை நினைக்க தோணும்? அதுதான் வந்து பகவான் சொல்றாரு, ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ
ஐயமின்றி அவன் நிலையை அடைகின்றான். இங்க பாருங்க, ஒருத்தர் வந்து அந்த மானையே நினைச்சிட்டு இருக்காரு. உடனே அடுத்த பிறவில என்ன, இது வந்து சாஸ்வதம். இது ஸ்ரீமத் பாகவத்துல சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த கதையை பத்தி நம்ம இப்ப அடுத்த வரக்கூடிய பதிவுகள்ல பார்ப்போம். இவர் மானா மாறுறார், தான் வளர்த்த மானா மாறுறார். இங்க பாருங்க, இவர் வந்து பரத மகாராஜா, நம்மளுடைய பரத வருஷத்தை ஆண்டவர் வர்ணாசிரம தர்மப்படி சன்னியாசத்தை ஏத்துக்கிறார். சன்னியாசத்தை நல்லா பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்றது, ஒரு மான் வந்து தன்னுடைய கன்றை எண்ணிட்டு இறந்து போகுது. அப்ப அந்த கன்றை, அதாவது வந்து மான் கன்றை வந்து வளர்க்குறாரு. அவரு பூஜை பண்ணாலும் சரி, எப்ப பண்ணாலும் அந்த மான் அவர் கூட இருக்கு. அந்த மான் மேலேயே சிந்தனையா இருக்காரு. அந்த மானுக்காக, அந்த மானை பத்தியே சிந்திச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த மானுக்கு வந்து உணவு வைக்கிறது, அது தூங்குதா இல்லையான்னு எப்பயுமே ஒரே சிந்தனையா இருக்காரு. எப்ப பார்த்தாலும் அதே. இவர் போனது எங்க, சன்னியாசம் வாங்கிட்டு போனார், தன்னுடைய மனைவி மக்களை மறக்கணுன்றதுக்காக போனார். பாருங்க மாயை வந்து எவ்வளவு இதுவானது பாரு. உடனே என்ன பண்றாரு, அவர் வந்து இறக்கும் போது என்ன வர்றாரு, திரும்ப வந்து மானா வந்து மாறிடுறாரு. மானா இறந்த பிறகு அடுத்த பிறகு மானா போறாரு. ஆனா இவ்வளவு கூட யாக யஜ்ஞங்கள் பண்ணதுனால அவருக்கு போன பிறவியினுடைய ஞாபகம் இருக்கு. அவர் என்ன பண்றாரு, இந்த சாதுக்கள் சாப்பிட்டு போட்ட அந்த மிச்சங்களை போய் வந்து சாப்பிடுறாரு. மானா இருக்கும்போதே அந்த சாதுக்களுடைய உணவை உச்சிஷ்டம்னு சொல்லுவாங்க, அதை சாப்பிட்டதுனால என்ன பண்றாரு, அடுத்த பிறவில மனித பிறவி கிடைக்குது. அவர் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஜடபரதர்ன்னு சொல்லுவாங்க. அவர் ஜடபரதனுக்கு நல்ல ஞானம் இருக்கும். அவர் மன்னர் ரகுகுணருக்கு வந்து அவ்வளவு பெரிய ஞானத்தை கொடுத்தது. ஸ்ரீமத் பாகவத சொல்லப்பட்ட ஞானத்தை, ஆத்ம ஞானத்தை கொடுத்தவரு. இப்படி ஞானத்தை கொடுத்ததுனால என்ன பண்ண, அவருக்கு வந்து அந்த பிறவிலே வந்து அவருக்கு வந்து முக்தி கிடைக்குது. நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் சன்னியாசம் வாங்கிட்டா நமக்கு முக்தின்னு நினைக்கிறோம். ஆனா வீட்டை விட்டு விலகி போனாலும் இந்த மாயையை வெல்றது அவ்வளவு எளிது கிடையாது. எப்பயும் பக்தி தொண்டுல இருந்து பகவானுடைய சிந்தனையில் இருந்தாதான் இந்த மாயையை வெல்ல முடியும். பகவானே சொல்லியிருக்காரு, வெல்லுதற்குரிய இந்த மாயையை வந்து என்னை சரணடைந்தவர்கள் சரணடைந்தாலும் வந்து சுத்தி இருக்கக்கூடிய இந்த மாயை வந்து நம்மளை தொன்ன பண்ணும். இதுதான் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். தஸ்மா சர்வேஷு காலேஷு மாம் மனுஸ்மரயுத்ய ச மய்யர்வித மனோபுத்தி மாம் ஏ வைஷ்யசம்சயஹ. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. ரொம்ப தெளிவா சொல்றார் கிருஷ்ணர். என்ன கிருஷ்ண உணர்வுல எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை போரிடுதலும். அதாவது வந்து என்னன்னா, நம்ம கடமை செய்யும் போது பகவானை மறந்துடக்கூடாது. பகவான மனசுல இருக்கணும், அதே நேரத்துல கடமையும் செய்யணும். செயல்களை எப்படி பண்ணணும், எனக்கு அர்ப்பணிக்கணும்ன்றாரு. நம்ம வந்து நமக்கு சுயலாபத்துக்கு செஞ்சா இங்க மாட்டிக்கும். செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியும் என்னில் நிலைநிறுத்துவாயாக. மனசையும் சரி புத்தியும் சரி என் மேல நீ நிலைநிறுத்துவாங்க. நீ என்னையே அடைவாய் என்பது டிக்ளேர் பண்றார். நீ என்ன வந்து சேருவ. இதெல்லாம் பண்ண அவர் சொல்லக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் வந்து நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். இதுதான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், வேற ஒண்ணுமே கிடையாது. கடமையை செய்யும் போது பகவானுக்காக செய்து பகவானை உள்ளத்துல நிறுத்தி இந்த வேலைகளை செய்யணும். இதை செஞ்சுட்டா போதும், நம்ம வந்து அவர்கிட்ட போய் சேர்ந்துடலாம். இந்த இடத்துல படம் ஒண்ணு கொடுத்துருக்கேன். இந்த படத்துல இருக்கக்கூடியவர் வந்து பிரகலாத மகாராஜா, இரண்யகசிபுவினுடைய புள்ள. இரண்யகசிபு என்ன பண்றாரு, குருகுலத்துக்கு அனுப்புறாரு. அசுரர்களுக்கும் குருகுலம் உண்டு, தேவர்களுக்கும் எல்லாருக்குமே குருகுலம் உண்டு. குரு மூலமா தான் எல்லாரும் பகவானை அடைய முடியும். அசுர குரு சுக்கராச்சாரியார் கிட்ட அனுப்புறாரு. அவருடைய புதல்வர்களான சண்டன் மர்கன் கிட்ட வந்து அவங்க படிக்கிறாங்க. படிக்கிற காலத்துல என்ன பண்றாரு, சண்டன் மர்கன் இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் நவுந்து வேலையா போகும்போது என்ன பண்றாரு, எல்லாமே பக்தியை கொடுக்குறாரு. யாராவது பகவானுடைய நாமத்தை, ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு அந்த ஞானத்தை வந்து கோவிந்த நாமத்தை வந்து அவருக்கு கொடுக்குறாரு. சுத்தி இருக்கக்கூடிய அசுர குழந்தைங்களை என்ன பண்றாரு, பக்தர்களா மாத்திட்டாரு. எல்லாம் சாண்டிங் பண்றாங்க, எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க. அப்ப அந்த குழந்தைங்க எல்லாம் கேக்குது, பிரகலாதா நீயும் இந்த அசுர குலத்துல தானே பிறந்த, உனக்கு மட்டும் எப்படி இவ்வளவு ஞானம் இருக்குன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப வந்து அவர் அந்த கதையை சொல்றாரு. என்னுடைய தாய் கயாது, என்னோட தந்தை ஹிரண்யகசிபு வந்து தவம் பண்ண போறாரு. அப்ப இந்திரன் வந்து என்னோட தாய் கயாது நான் கருவுல இருக்கிறத நினைச்சுக்கிட்டு அசுர குழந்தைங்க இருக்கக்கூடாது, அசுர குழந்தைகள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னோட தாய் கயாது வந்து இது பண்ண கொல்ல துணிறாரு. அந்த நேரத்துல நாரத முனிவர் வராரு. வந்து எப்பா வயிற்றுல வளர்றது வந்து ஒரு சிறந்த பக்தன், நீ தயவு செய்து இந்த கயாது என்கிட்ட விட்டுட்டு நான் பாத்துக்கிறேன்னு அவருடைய ஆசிரமத்துக்கு அழைச்சிட்டு போய் வச்சிருக்காரு. அப்ப வந்து என்ன பண்ணுவாரு, அந்த கதைகள் எல்லாம் சொல்லுவார், பாகவத கதைகள் பூரா சொல்லுவாரு பகவானை பத்தி. அப்ப நான் கருவுல இருக்கும் போதே அந்த கதைகளை கேட்டதுனால வந்து எனக்கு வந்து என்னுடைய அசுரத்தன்மை மாதிரி நான் தேவர்களுடைய குணங்களோட நான் பிறந்திருக்கேன்னு சொல்லிட்டு அங்க இருந்த குழந்தைகளை எல்லாரையும் பக்தர்களா மாத்திடுவாரு. இங்க பாருங்க, அசுர இயல்புகளோட இருக்காங்க, ஆனா ஒரு பக்தன் இருந்தா போதும், சுத்தி இருக்கக்கூடிய அனைவரும் மாறி போயிடுவாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும், எப்பயும் இந்த சாதுக்களுடைய, அதாவது பக்தர்களுடைய இதுலயே இருக்கணும். இல்லைன்னா இந்த உலகம் வந்து ரொம்ப மாயையானது. நம்மள எப்படியாச்சும் இந்த உலகத்துல திரும்ப பிறப்பெடுக்க வைக்கிறதுக்கு தான் இந்த மாயை இருக்கு. இதுல இருந்து தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும், பகவானை பிடிக்கிறதுக்கு முன்னாடி பாகவதர்களை பிடிக்கணும். பாகவதர்களுடைய காலை நாம் பிடிக்கும் போது பகவான் மகிழ்கிறான். பகவான் என்ன சொல்றாரு, எனக்கு நீ தொண்டு செய்யறதோட என்னுடைய பக்தனுக்கு தொண்டு செஞ்சுன்னா நான் ரொம்ப பிரியப்படுறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதனால பாகவதர்களுடைய சத்சங்கம் நமக்கு இருக்கணும், பாகவதர்களுடைய தொடர்பு இருக்கணும். பாகவதர்களுக்கு நம்ம தொண்டு செஞ்சாதான் நம்ம வந்து பகவானை அடைய முடியும்.
அபியாச யோக யுக்தேன சேதசா நாண்ய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தயன். பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். என்ன தியானிக்கணும்ன்றார். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் தியானிக்கணும். எப்போதும் தனது மனதை நினைப்பது. எப்போ நம்ம மனசு அதாவது இல்லைன்னா என்ன பண்ணும், இந்த மனசு எங்கேயாவது அழைச்சிட்டு போய் நம்மளை விட்டுடும். ரொம்ப சிரமமானது இந்த மனன்றது. வந்து ஒரு குரங்கு போலன்னு சொல்லுவாங்க. இந்த குரங்குக்கு வந்து என்ன வந்து தேல் குடிச்சிட்டு சாதாரணமே குரங்கு ஆடிட்டு இருக்கும். இன்னும் தேல் கொட்டிட்டே எப்படி இருக்கும், அங்க எங்க ஓட கிட ஓடியாந்துட்டு இருப்பாரு. அதுதான் இந்த மனசுன்றது. இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன். நான் சொன்ன இந்த வழியில பேர் நிச்சயமாக என்னை அடைகிறான். இங்க பாருங்க, இப்ப நம்மளா முயற்சி பண்ணி பகவானை போறதுன்னா யோக கலைகள். ஆனா பக்தி தொண்டு ஆட்டுனா பாருங்க, மேல இருந்து விமானம் வருது, பகவானோட விமானம் வருது, கருட விமானம் வந்து நிக்குது. வந்து அவரா கூட்டு போறார். நம்மளா போறது ஈஸியா, பகவானா எல்லாமே ரெடி பண்ணி அனுப்புறது ஈஸியா தான். பகவான் நான் வந்து கூட்டு போறேன்ப்பா, நீ ஏன் கவலைப்படுறேன்றார். ஒன்னே ஒண்ணு பண்ணு, பக்தி தொண்டு பண்ணு, என்ன எப்பப்பா எப்பயுமே என்னையே நினைச்சிட்டு நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். இந்த படம் காட்டுறது உங்களுக்கு அதுதான். கீழே வருது விமானம், மேலேந்து வருது, 4 கரங்களுடைய விஷ்ணு தூதர்கள் வர்றாங்க, வந்து நம்மளை வந்து அப்படியே அழகா அழைச்சிட்டு போறாங்க. இதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. நம்மளா எதுவும் முயற்சி பண்ண வேண்டிய தேவையில்ல. பண்ண வேண்டியது என்ன, பக்தி தொண்டு, பக்தர்களுக்கான தொண்டு, குருவுக்கான தொண்டு. சதா சர்வகாலம் கிருஷ்ணனை நினைத்துக்கிட்டு இருந்தா நாம இறக்கின்ற தருவாயில அவர் புஷ்ப விமானம், அவர் அனுப்புறார், விமானத்தை அனுப்பி, கருட வாகனத்தை அனுப்பி நம்மள மேல அழைச்சிட்டு போறார். இது வந்து பாகவதத்துல இருக்கக்கூடிய கதை. இந்த கதை வந்து என்னன்னா, நாமத்தினுடைய மகிமையை பத்தி சொல்லுவாங்க. இங்க மறைஞ்சிட்டு வந்து ஒருத்தர் பாக்குறாரு பாத்தீங்களா, இவர் பேர் வந்து அஜாமிலன். இவருடைய பேர் வந்து அஜாமிலன். இந்த அஜாமிலன் வந்து ஒரு சிறந்த பிராமணன். அதாவது வந்து என்னன்னா, வேதங்களை நன்கு கற்றறிந்த பண்டிதர், வேதங்களை பிறருக்கு சொல்லிக் கொடுப்பதிலே சிறந்த வல்லுனர், தன்னுடைய தாய் தந்தையர்களை பத்திரமா பார்த்துக்கூடிய ஒரு ஒழுக்க சீலன், தன்னுடைய மனைவியோட இருக்காரு. இவர் வந்து ஒரு நாள் வந்து காட்டுக்கு வந்து விறகு பொறுக்க வரும்போது அங்க வந்து ஒரு விலை மாது தகாத முறையில நடந்து கொள்றதை பாக்குறாரு. இதனால என்ன பண்றாரு, அவ்வளவு உயர்ந்த பிராமண குலத்துல பிறந்தவர் தன்னுடைய மனம் பேதளிச்சு என்ன பண்றாரு, இந்த விலை மாது கூட போயிடுறாரு. அந்த விலை மாது கூட போயிட்டு என்ன பண்றாரு, அந்த விலை மாது கூடயே குடுத்தனம் நடத்த ஆரம்பிக்கிறார். அந்த விலை மாது வந்து காசு என்ன வச்சுக்குவாங்களா, அந்த விலை மாதுவை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக என்ன பண்றாரு, பலவிதமான பொய்கள், பலவிதமான சூதுக்கள், பலவிதமான பாவங்களை செய்ய ஆரம்பிக்கிறாரு. குழந்தைங்க பிறக்குது, நிறைய குழந்தைங்களை பெத்துக்கிறாரு. அந்த குழந்தைங்களை பாதுகாக்கிறதும் பல தீய காரியங்களை வந்து பஞ்சமா பாதகங்களை செய்யறாரு. செஞ்சு என்ன பண்றாரு, பாவத்தை சேர்த்துக்கிறாரு. இப்ப என்ன பண்றது, அவருடைய டைம் முடியுது. அவருடைய பாடி வந்து அவர் உடலை விட்டு அவருடைய சோல் பிரிய போகுது. அந்த நேரத்துல அவர் நிறைய பாவங்களை செஞ்சிருக்காரு. பாவம் செஞ்ச யார் வருவா, யம தர்மராஜானுடைய யமகிங்கரர்கள் வருவாங்க. யமகிங்கரர்கள் வந்துடுறாங்க. பார்த்த உடனே அவருக்கு பயமா இருக்கு. ஏன்னா நீங்க அந்த நேரம் வந்து ரொம்ப கொடுமையா இருக்கும். பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்களை சொல்ற ரொம்ப கொடுமையா இருக்கும். உடனே வந்து அவர் வந்து ஒரு நல்ல காரியம் பண்ணி வச்சிருக்காரு. தன்னுடைய கடைசி பையன் மேல ஒரு எப்பயுமே கடைசி பசங்க மேல அப்பாவுக்கு ஒரு பிரியம் இருக்கதான் செய்யும். அவர் பையனு மேல ரொம்ப பிரியமா இருக்காரு. என்னடா இப்படி யமகங்கர்கள்லாம் வந்துட்டாங்களே, என்ன கூட்டு போக வந்துட்டாங்களேன்னு என்ன பண்றாரு, அவருடைய பையனை கூப்பிடுறாரு. பையனுக்கு வந்து அருமையான பேர் வச்சிருக்காரு, நாராயணன் பேர் வச்சிருக்காரு. நாராயணா நாராயணா நாராயணான்னு கூப்பிடுறாரு. அவர் பையனை தான் கூப்பிட்டாரு. ஆனா மேல இருக்கக்கூடிய நாராயணன் என்ன பண்ணா, நம்மளதான் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, விஷ்ணு தூதர்களை அனுப்பிச்சுறாரு. இந்த படத்தை பாருங்க, யமகிங்கரர்கள் வந்து ரெடி ஆயிட்டாங்க. அவருடைய அந்த இது சூக்கும சரீரத்தை பிரிச்சு எடுத்துட்டு போறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. நாராயணன் அவருடைய பையன் பேரை கூப்பிட்டோடனே பகவான் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்காரு. பேரை கூப்பிட்டது அவர் வந்து ரெடியா இருக்காரு. உங்களுக்கு வந்து எப்படி புண்ணிய அந்த கணக்கை எப்படி உங்களுக்கு சந்தோஷம் இது பண்ணலாம்னு சொல்லிட்டு பாக்குறாரு. நாராயணன் பேரை சொன்னோடனே என்ன பண்ணிடுறாரு, 4 கரங்களோட விஷ்ணு போய் பக்தனை கூட்டுவான்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இதை பாக்குறாங்க யமகிங்கரர்கள். அடுத்த படத்துல பாருங்க, அவங்க நாங்க கூப்பிட்டு போக வேண்டியவங்க எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கான், இவனை நாங்க எப்படிங்க இது. உடனே அவங்க சொல்றாங்க, இல்ல இவர் வந்து நாராயண நாமத்தை சொல்லியிருக்காரு, அதனால இவர் வந்து விஷ்ணு லோகத்துக்கு தான் வந்தாகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 2 பேருக்குள்ளார வாக்குவாதம் நடக்குது. யமகிங்கரர்களும் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து அவங்களும் பக்தர்கள் தான். அவங்களுக்கு பகவான் அந்த ரோலை கொடுத்து வச்சிருக்காரு. 2 பக்தர்களுக்கும் வாக்குவாதம் நடக்குது. இதெல்லாம் பாக்குறாரு நம்மளுடைய அஜாமிலன். பாக்குறாரு, அடடா நாராயணன்ற இந்த நாமத்தை வந்து நம்ம இந்த பையனை கூப்பிட்டதுக்கே இவ்வளவு புண்ணியம்னா, காலம் பூரா வீணாக்கிட்டமே, இந்த நாராயண நாமத்துடைய மகிமை தெரியாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறாரு. உடனே வந்து விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க, நீங்க போய் உங்க யமதர்மராஜா கிட்ட கூட கேட்டுட்டு வாங்கன்னு சொல்றாங்க. இப்ப யமகிங்கர்கள் சொல்றாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்றாங்க. இவங்க மேல போறாங்க, யமதர்மராஜா கிட்ட போயிட்டு எங்களை வேலை செய்ய விடாம விஷ்ணு தூதர்கள் பண்றாங்கன்றாங்க. உடனே அவருக்கு என்ன பண்ணாங்கிறாரு, இதே போல அவர் வந்து இறக்குற தருவாயில நாராயணன்ற நாமத்தை சொல்லிட்டாரு, அதனால நாங்க தான் கூட்டு போவோம்னு சொல்றாங்க. உடனே சொல்றாரு, எப்பா நான் உங்களுக்கு எஜமான, எனக்கு எஜமான நாராயணன். நாராயண நாமம் சொல்றவங்களை, பகவான் கிருஷ்ணருடைய நாமங்களை சொல்றவங்களை வந்து நீங்க போய் பார்க்கவே கூடாது.
அவங்க வந்து துளசி மணி மாலை இருந்தவங்க, நாராயணனுடைய நாமங்களை சொல்றவங்க வந்து அந்த ஏரியா பக்கமே நீங்க போக கூடாது. தப்பி தவறி நீங்க பக்கத்து வீட்டு பக்கம் போனா கூட அவங்கள பார்க்க நேர்ந்துட்டா என்ன பண்ணும், கையெடுத்து கும்பிட்டுட்டு ஒரு 3 தடவை அவங்கள வலம் வந்துட்டு வந்துருங்க. நாராயண பக்தர்களை, விஷ்ணுனுடைய பக்தர்களை, கிருஷ்ண பக்தர்களை நீங்க டச்சே பண்ணக்கூடாது. ஏன்னா நான் அவருக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றாரு. இந்த நேரத்துல என்ன சொல்றாங்க, விஷ்ணு பக்தர்கள் வந்து இனிமேட்டு அவங்க வரமாட்டாங்க, நீ வந்து உனக்கு இன்னும் காலம் இருக்குன்னு உடனே அவர் அஜாமிலன் தான் செய்த பாவங்களை நினைச்சிட்டு என்ன பண்றாரு, மீதி இருக்கக்கூடிய காலத்துல வந்து பத்ரிகாசிரமம் போய் தன்னுடைய பாவங்களுக்கு உண்டான அந்த விலைகள்லாம் இது பண்ணி பகவானை நினைக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணுது, மேலேந்து வந்து அவருடைய உயிர் பிரிகிற நேரத்துல திரும்ப புஷ்ப விமானம் வருது. வரும்போது வந்து 4 கரங்களை கொண்டவங்க வந்து கீழே இறங்கி வராங்க. அதாவது இதுல இருந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரும், தப்பு பண்ணிட்டு பகவானோட நாமத்தை சொல்லிடலாமான்னு சொல்லிட்டு வந்து சொன்னா போதுமான்னு. கிடையாது, அப்படி கிடையாது. சத் சங்கம் அங்க ஏற்படுது. அந்த இடத்துல யாரும் பாத்தீங்கன்னா விஷ்ணு தூதர்கள் வராங்க. அதாவது எப்பயுமே நமக்கு சத் சங்கம், சாதுக்கள் சாவம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்களுடைய அந்த ஒரு தொடர்பு ஏற்படும் போது என்னன்னா, நம்ம செய்த பாவங்கள் வந்து, அதனாலதான் நம்ம எப்பயுமே வந்து என்னன்னா சாதுக்களோட இருக்கணும். அவங்க அவ்வளவு கூட புண்ணிய ஆத்மாக்கள். நீங்க போகும்போது உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் கரைந்து போடும். இப்ப வந்து அவருக்கு சாது சமாம் ஏற்பட்டது, பகவான் நாம மகிமை இருந்தது, இது எல்லாமே சேர்ந்துதான் வந்து அவருக்கு இந்த ஒரு இதை கொடுத்தது. அனிருத் பிரபு, shall we go for a poll? Hare Krishna. Anirudh Prabhu. Question 1. Krishna describes the words Brahman and Adhyatma as. Brahman na enna, Adhyatma na enna? Brahman is self and Adhyatma is nature of self. Brahman வந்து அதுதான், Adhyatmaன்றது nature. Brahman is nature of self and Adhyatma is self. Brahman is endless material nature and Adhyatma is nature of self. None of the above. அனைவரும் வந்து ட்ரை பண்ணலாம். Stop polling. Shall we go to the next question? Hare Krishna. Very good. Go to the next question, Prabhu. Hare Krishna. In verse 8.5, Antakale chamam yeva is one remembers Krishna at the time of death. இறக்குற நேரத்துல நீ பகவானை நினைச்சா கிருஷ்ணருடைய லோகத்துக்கு போவீங்களா, இல்ல தேவலோகத்துக்கு போவீங்களா, இல்ல எர்த்லி பிளானட்ஸ்க்கு போவீங்களா, இல்ல ஹெல்லிஷ் பிளானட்ஸ்க்கு போவீங்களா? இறக்குற நேரத்துல பகவானை நினைச்சா கிருஷ்ணருடைய கிருஷ்ணலோக், அதாவது வந்து கோலோக விருந்தாவனம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்க எங்கேயும் இருக்கு விருந்தாவன், மேல இருக்கக்கூடிய விருந்தாவனுடைய ஒரு பாட்டு தான் இங்க இருக்கு, அதை கோலோக விருந்தாவனம் சொல்லுவாங்க. இல்ல ஹெவன்லி பிளானட்ஸ், பகவானை நினைச்சா வந்து ஹெவன்லி பிளானட்ஸ் போவீங்களா, இல்ல எர்த்லி பிளானட்ஸ், நம்ம இருக்கக்கூடிய அந்த பாட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த கேலக்சி மில்கி வே, இதெல்லாம் வந்து எர்த்லி பிளானட்ஸ் சொல்லுவாங்க, இதுக்கு போவீங்களா? இல்ல ஹெல்லிஷ் பிளானட்ஸ், ஹெல்லிஷ் பிளானட்ஸ்னா என்ன, நமக்கு எர்த்துக்கு கீழே இருக்கக்கூடிய பிளானட்ஸ், பாதாளம் வரைக்கும் இருக்கக்கூடியது ஹெல்லிஷ் பிளானட்ஸ், அதுக்கு போவீங்களா? Hare Krishna. Shall we stop the polling? Can all of you can see the results? Anirudh Prabhu, can all of them see the poll results? For the first one, Prabhu, or second one? Second one. Second one தெரியுதா? Okay, fine. So okay, so Krishna's about without a doubt. Krishna's about வந்து நம்ம போயிடுவோம் பகவானை பத்தி நினைச்சா. இப்ப வந்து நம்ம மீதி இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை பார்க்கலாம்.
Anirudh Prabhu, shall you show the first question answer? Yes, Prabhu. Okay. Krishna describes the words Brahman and Adhyatma. Brahman is self and Adhyatma is nature of self. Okay, shall we go to the next part? Okay, in verse 8.7, Tasmat Sarveshu Kaleshu, Krishna emphasized to always think of him and fight. First to fight and then think of him. Fight only. Think of him only and not to fight. Okay, stop the poll. Always think of him and fight. That's the right answer. Think of him only and not to fight. கிடையாது பெடா பாபா நம்ம வந்து என்ன பண்ணோம் ஆல்வேஸ் திங்க் ஆஃப் ஹிம் இங்க வந்து அர்ஜுனனுக்கு சொல்லியிருக்காரு அர்ஜுனனுக்காக சொல்லியிருக்காரு அதனால வந்து ஆல்வேஸ் திங்க் ஆஃப் ஹிம் அண்ட் ஃபைட் கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோரணியாம்சம் அனுஸ்மரேத்ய சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்திய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமசஹ பரஸ்தாத். பகவானை எப்படி பார்க்கணும்ன்றத சொல்றாங்க. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். பகவான் எப்படி தியானிக்கணும்ன்றாரு. ரொம்ப பழமையானவர், அவர் தான் ரொம்ப வெரி ஓல்ட். எல்லாத்தையும் கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சின்னது, அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரொம்ப எளிதில் புரிஞ்சுக்க முடியாது, ரூபமுடையவர். இதுதான் ரொம்ப முக்கியம். பல பேர் சொல்லுவாங்க இறைவனுக்கு ரூபம் இல்லை, ரூபமுடையவர், சூரியனை போன்று பிரகாசமானவர், பிரம்மஜோதி. அவருடைய இது வந்து எஃப்ளூஜன்ஸ் சொல்லிட்டு சொல்லுவாங்க, பிரம்மஜோதின்வாங்க. சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷனை ஒருவன் எப்படி அவரை தியானம் பண்றது வந்து பகவான் சொல்றார். பாத்தீங்கன்னா பிரம்மதேவரும் வந்து என்ன வேதங்களை பிரம்மா முதல்ல படைச்ச போது நான்முகன் வந்து நாராயணனுடைய வயிற்றுல இருந்து வராரு. வந்த உடனே வந்து அவருக்கு வந்து ஒண்ணுமே தெரியல என்ன பண்றதுன்னு. அப்போ வந்து என்ன பண்றாரு, பகவான் நாராயணனை நோக்கி வந்து மெடிடேட் பண்ண ஆரம்பிக்கிறார். அவரை வந்து நினைக்கும் போதுதான் வந்து நாராயணன் நினைச்சா அந்த மெடிடேட் பண்ணதான் அவருக்கு வந்து பல உண்மைகள் வந்து புரிய ஆரம்பிக்குது. இப்படி எல்லா தேவர்களும் வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து அந்த பரமபுருஷன் ஆகிய அந்த பரந்தாமனை தான் வந்து தியானிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப முன்னாடி சொன்னார் பாத்தீங்களா, அந்த ஸ்லோகத்துல உள்ள வழிப்படி வந்து அவங்க எல்லாமே வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. மாமுபேத்திய புனர்ஜென்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மான சம்சித்திம் பரமாம் கதா. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். அதாவது வந்து பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள், யோகினா சாதாரண யோகி கிடையாது, பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு, எங்க வைகுந்தத்தை அடைந்த பிறகு, கோலோக விருந்தாவனத்தை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி, அதாவது வந்து நல்லா சொல்றாங்க இந்த 2வது வரியில இருக்கு பாருங்க, துக்காலயம் சாஸ்வதம் அசாஸ்வதம். துக்காலயம் நம்ம இருக்கிறது எங்க, சாதாரண ஆலயம் கிடையாது, துக்காலயம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஹாப்பியா இருக்கணும். எப்ப வேணாலும் நமக்கு பிரச்சனை எந்த ரூபத்துல, பதம் வாங்க, அதாவது எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லயும் இருக்கு. நம்ம என்ன நினைப்போம், ஆனந்தமா இருக்கும். இது மொத்தமா துக்காலயங்க. முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்துக்கு திரும்பி வர்றதே இல்லைன்றார். என்கிட்ட ஒரு தடவை வந்துட்டாங்கன்னா
திரும்பி டிக்ளரேஷன் கொடுக்குறாரு. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைஞ்சிட்டாங்க. என்ன மிக உயர்ந்த பக்குவம்? பரந்தாமனே அனைத்திற்கும் காரணம், சர்வ காரண காரணகா, அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவங்க திரும்ப இங்க வர போறது இல்லைன்றது வந்து ரொம்ப தெளிவா பகவான் சொல்றாரு. அதனால இந்த துக்கம் இந்த படத்துல இருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்ப பாருங்க, ஒரு ஜெயில இருந்து கைதி தப்பிச்சு போறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனா இன்னொரு கைதி என்ன பண்றாரு, ரொம்ப ஈஸியா வந்து கதவை திறந்துட்டு வெளியில வர்றாரு. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். என்ன, பக்தி யோகம் பண்றவங்களுக்கு ஈஸியா கேட்டு திறந்துருக்கு. மத்த வெளியில போற பாருங்க, இவர் எவ்வளவு சிரமப்பட்டு வெளியில வர்றாரு பாருங்க. பக்தி யோகம் பண்றவங்க வந்து ஈஸியா வெளியில வந்துடுறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி மத்தவங்களும் வெளியில வராங்கன்றது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஆப்ரம்ம புவனாலோக புனராவர்த்தினோர்ஜுன மாமுபேத்யேது கௌந்தேய புனர்ஜன்மன வீத்யதே. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை என்றார். ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். பாருங்க, நம்ம இருக்கிறது வந்து எர்த்ல பாருங்க எவ்வளவு வார், எவ்வளவு அட்டாமிக் பாம், நியூக்ளியர் பாம், எங்கேயாவது மனுஷன் நிம்மதியா இருக்க முடியுது சொல்லுங்க. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகம், மிக உயர்ந்த லோகம் எங்க? மேல இருக்கக்கூடிய தேவலோகம். அதாவது பிரம்மலோகம் வரைக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா, they have their own set of problems. அதாவது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடந்துகிட்டே தான் இருக்கும். அவங்க வந்து எப்பயும் தேவர்கள் மட்டும் நிம்மதியா இருக்காங்கன்னு நம்ம நினைக்க முடியாது. கொஞ்ச நேரம் நிம்மதியா இருந்தா அடுத்த நேரம் இன்பமும் துன்பமும் மேல வரைக்கும் வரும். ஆனா மிகவும் தாழ்ந்த லோகம் வரை, தாழ்ந்த லோகம்ன்றது ஹெல்லிஷ் பிளானட்ஸ், சரிங்களா? என்ன தூக்கி போட்டு நெருப்புல போட்டு நம்மள வாட்டி எடுக்கக்கூடிய அந்த ஒரு ஹெல்லிஷ் பிளானட்ஸ்லயும் பிறப்பும் இறப்பும் மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஜன்மம், மிருத்யு, ஜரா, வியாதி, சரிங்களா? பிறப்பு, இறப்பு, நோய், இது எல்லாமே வந்து மாறி மாறி எங்க இந்த 17-14 லோகத்துல நடந்துகிட்டே தான் இருக்கட்டும். எங்க பிரம்மலோகத்துல இருந்து கீழே பாதாள லோகம் வரைக்கும் இந்த ஜென்மம், மிருத்யு, ஜரா, வியாதி இருந்துகிட்டே தான் இருக்கின்ற. இதை விட்டு உடைச்சிட்டு நம்ம வெளியில போனோம்னா, நம்மளா முயற்சி பண்ணி போறது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. பகவான பக்தி தொண்டு பண்ணி சரணாகதி பண்ணும்போது அவரே மேலே இருந்து அனுப்புறாரு, விமானத்தை அனுப்புறாரு, விஷ்ணு தூதர்களை அனுப்புறாரு. அவங்க வந்து நம்மளை வந்து கையை பிடிச்சு, நிறைய உதாரணங்கள் இருக்கு அவங்க அழைச்சிட்டு போனதுக்கான. இப்ப கூட சமீபத்துல இந்த கலிகாலத்துல நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதை பத்தி நான் பின்னாடி வரக்கூடிய இதுல உங்களுக்கு சொல்றேன். ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. என் இடத்துக்கு வந்துட்டா வைகுந்தா பிளானட்ஸ், சரிங்களா, கோலோக விருந்தாவனத்துக்கு வந்துட்டா திரும்ப அவன் பிறவி எடுக்கிறது இல்லைன்றாரு. ஆனா என்ன, இங்க மேல இருக்கக்கூடிய பிரம்மலோகம் பிரம்மலோகம் போனாலும் சரி திரும்ப கீழே வர வேண்டியதா இருக்கும். கீழே இருக்கக்கூடிய பாதாள லோகம் போனாலும் சரி புண்ணியம் பண்ணி திரும்ப வந்து மேல வந்து எர்த்ரி பிளானட்ஸோ இல்ல அதுக்கு மேல இருக்கக்கூடிய பிளானட்ஸோ போகணும். இப்ப நாம தான் முடிவு பண்ணிக்கணும் எந்த இடத்துக்கு போகணும்ன்றது. அப்புறம் பகவான் சொல்றார் பிரம்மாவோட கணக்கு என்னன்றது. மனித கணக்கின் படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலம் அது போன்றே நீண்டதா. மொத்தம் 1000 யுகங்கள். நம்ம இப்ப 4 யுகங்களா சதுர யுகங்களை பார்த்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா? 1000 யுகங்கள் கொண்ட காலம் ஒரு பகல். அதே போல நைட்டு வந்து 1000 யுகங்கள். அப்ப மொத்தம் 2000 யுகங்கள் போனாதான் வந்து அவருக்கு ஒரு நாள். அப்ப அவருக்கு எவ்வளவு வயசுன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு 100 வயசு தான். இவங்க 2000 யுகங்கள் போனாதான் அவருக்கு வந்து ஒரு நாள். இப்ப பாத்தீங்கன்னா பிரம்மாவின் பகல் தோன்றும் போது, பிரம்மாவோட பகல் அவருக்கு வந்து மார்னிங், நமக்கு மார்னிங் வருது பாத்தீங்களா? அதே போல மார்னிங் வரும்போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்வியக்த நிலையில், தூங்கிட்டு இருக்க நிலையில இருந்து தோன்றுகின்றனர். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்வியக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். என்னன்னா திரும்ப வந்து என்ன பிரளயம் ஏற்படுது. இது என்ன பிரம்ம பிரளயம். நிறைய பிரளயங்கள் இருக்கு. மகா பிரளயம் வரும்போது எல்லாமே டோட்டலா டிவேஸ்ட் ஆகும். இது பிரம்ம பிரளயம்ன்றது வந்து லோக்கல் பிரளயம் ஏற்படும் போது என்னன்னா எல்லாம் அவ்வியத்துக்குள்ளார போய் உடங்கிடுவாங்க. திரும்ப என்ன மீண்டும் பகல் வரும்போது என்ன பண்ணுவாங்க, மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுனர். ராத்திரி வரும்போது எல்லாம் வந்து பிரம்ம பிரளயம் வந்து எல்லாம் அவ்வியக்தத்துல போய் ஒன்றிடும். திரும்ப வந்து என்ன பண்ணுவா, பகல் வரும்போது திரும்பவும் படைக்கப்படுறோம். இப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு பிரளயம், எவ்வளவு கல்பம், எவ்வளவு யுகங்கள், எவ்வளவு பிறவிகள், எவ்வளவு எடுத்து வந்திருக்கும். ஆனா இப்ப இந்த பிறவியில பகவத்கீதை ஞானம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இனி வந்து உங்களுக்கு பிறவி இருக்காது. இது பகவான் சொல்றாரு. இந்த ஞானத்தை நீங்க அடைஞ்சிட்டீங்க, துர்லபம்ன்றாரு. அதாவது வந்து என்னை பற்றிய ஞானத்தை புரிஞ்சுக்கிறவங்க ரொம்ப துர்லபம்னு சொல்றாரு. உங்களுக்கு இந்த ஞானத்தை இது நீங்க பற்பல பிறவிகள்ல செய்த புண்ணியங்களோட ஒரு பலனா தான் இது கிடைச்சிருக்கு. எனக்கும் அந்த பற்பல பிறவிகளை செய்த ஒரு புண்ணியமா தான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு பகவான் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. நீங்க இந்த வாய்ப்பை முறையாக பயன்படுத்தி அனைவரும் கோலோக விருந்தாவனம் வைகுந்த லோகத்துக்கு போய் திரும்ப இந்த துக்காலயத்துல வந்து பிறக்க கூடாதுன்னு தான் என்னுடைய பணிவான ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். பாருங்க எவ்வளவு அழகா இருக்காரு பாருங்க. அவர் மேல வந்து பரந்தாமன் எவ்வளவு இதுவரை சுத்தி தேவர்கள் இருக்காங்க. எப்பயும் மேல வந்து ஒரு ஆனந்தம் தான், நித்திய ஆனந்தம். அவர் இருக்கிற இடம் வந்து ரொம்ப நித்தியமான ஆனந்தம். நம்ம இருக்கக்கூடிய துக்காலயம், அந்த இடத்துக்கு போயிட்டா வந்து பிளிஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த இடத்துல பிளிஸ்ஃபுல்லா இருக்கலாம்.
परस्तस्मात् भावो अन्यो अव्यक्तो अव्यक्ता सनातन यस सर्वेषु போதேஷு நஷ்யஸ்து சன விஷ்யதி. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால், இப்ப நம்ம இருக்கக்கூடியதெல்லாம் தோன்றி மறையக்கூடியது, இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதும், எப்பயும் பர்மனன்ட், நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் தோன்றிட்டு இருக்கிறது. ஸ்பிரிச்சுவல் பிளானட்ஸ்லாம் வந்து தோன்றாது. வைகுந்த லோகம், கோலோகம் இதெல்லாம் வந்து தோன்றாத உலகங்கள், இயற்கை உள்ளது. அது பரமமானது, பரமமான நித்தியமானது, என்றும் அழிவடையாது. இவ்வுலகில் அனைத்தும் அழிவடையும் போது அப்பகுதி அழிவதில்லை. சரிங்களா? பிரளயம் வரும்போது என்னன்னா வந்து எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஆனா அந்த லோகங்கள் அப்படியே இருக்கும். ஏன்னா அது பகவான் இருக்கக்கூடிய வாசஸ்தலம். இது வந்து கோலோக சாட்டுன்னு சொல்லிட்டு இஸ்கான்ல சொல்லுவாங்க. இங்க இதுல பாத்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இந்த இடம், இந்த வட்டமா போட்டிருக்காங்க பாத்தீங்களா, இதான் வந்து அண்டக்கடாகம். முட்டை போல இருக்கும். இதான் வந்து அண்டக்கடாகம். இதுக்குள்ளார வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு, கார்போதய சாயி விஷ்ணு இருக்காரு. மேல பாத்தீங்கன்னா வந்து பிரம்மா இருக்காரு. பிரம்மலோகம் வரைக்கும் இது உள்ளார இருக்கு. இந்த பிரம்மலோகம் வரைக்கும் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஜென்ம மிருத்யு ஜராவியாதி வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், இந்த பிரம்மலோகத்தை விட்டு வெளியில தாண்டி போகணும். இதை தாண்டி போனாதான் மகேஸ்வர தாமம், அப்புறம் வந்து ஹரிதாமம், அப்புறம் வந்து கோலோக விருந்தாவன் சொல்லிட்டு இந்த இதெல்லாம் இருக்கு. இதை விட்டு வெளியில போனோம்னா இது மாயை. இது வந்து என்னன்னா தேவி தாமம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாயை, அவர் சொல்றாரு, இந்த மாயை வெல்வது வந்து அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது அர்ஜுனா. என்னை சரணடைந்தவர்களால் மட்டும்தான் வந்து இதை வின் பண்ண முடியும்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். பாருங்க, மேல இருக்கக்கூடிய பரந்தாமன் வந்து வரார். மேல இருக்கக்கூடிய அந்த பரந்தாமன் வந்து இந்த ஜீவராசிகள் மேல உள்ள அன்போட, அதாவது மாடு, கண்ணுக்குட்டி எல்லாத்துக்கூடயும் ஒன்னா இருக்காரு. ஏன்னா அவர் எல்லாத்துக்குள்ளாரையும் அவர் இருக்காரு. அதனால எல்லாத்தையும் ஆசையா இருக்காரு. 2வது படத்துல பாருங்க, அந்த கண்ணுக்குட்டி வந்து எவ்வளவு ஆசையா வந்து அவர் கிட்டக்க வந்து அவ்வளோ அழகா வந்து நின்றுட்டு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து யசோதை தாயார். அதாவது வந்து தாயார் பரந்தாம அந்த பரபிரம்மே கீழே இறங்கி வந்திருக்கு. புள்ளையா நடிச்சுட்டு இருக்காரு. தாயையும் வந்து மாயையில மயக்கிறாரு. தாயை வந்து நம்ம வாயை திறந்து காட்டும் போது அண்ட சராசரங்களும் தெரியுது. மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. திரும்ப பார்த்தா புள்ளையா பாக்குறாங்க. இதுதான் வந்து யோக மாயான்றது. பக்தர்களுக்காக கீழே வராரு அவர். முகுந்தமாலா ஸ்தோத்திரம். இது வந்து முகுந்தமாலா ஸ்தோத்திரன்றது வந்து குலசேகர ஆழ்வார் வந்து பாடியது. இது குலசேகர ஆழ்வாரை பத்தி பின்னாடி நான் வந்து நிறைய சொல்றேன். இவர் வந்து ஒரு சேர நாட்டு ராஜாவா இருந்தாரு. அவருடைய பெண், அவர் வந்து நாட்டுல ராஜாவா இருந்து அப்புறம் வந்து பின்னாடி வந்து ஆழ்வாரா வந்து பாசுரங்களை பாடி நிறைய பாசுரங்கள் பாடியிருக்காரு. அவருடைய பெண் வந்து சேரகுலவள்ளி. அதாவது வந்து எப்படி ஆண்டாள் தாயார் வந்து பெரியாழ்வாருக்கு ஆண்டாள் தாயாரோ வந்து பெரியாழ்வார் வந்து மாமனாரானார் ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ரங்கநாதருக்கு, அதே போல இவரும் குலசேகர ஆழ்வாரும் மாமனார். சேரகுலவள்ளி தாயாரை வந்து ஸ்ரீரங்கநாதருக்கு வந்து திருமணம் முடிச்சு கொடுத்து அவர் வந்து மாமனாரா இருந்தாரு. அவர் வந்து முகுந்தமாலா ஸ்தோத்திரம் ரொம்ப அருமையா இருக்கும். எல்லாரும் படிங்க. பகவான் கிருஷ்ணரை பத்தி ரொம்ப இது பண்ணிருப்பாரு. இப்ப எதுக்காக இதை கொடுத்தனா, இந்த ஸ்லோகத்தை படிச்சுட்டு சொல்றேன். கிருஷ்ண த்வீதியே பத பங்கஜ பஞ்சராந்த மத்தியைவமே விசது மானச ராஜஹம்சஹ பிராண பிரயாண சமயே கபவாத பித்தை கண்டவ வரோதன விதோஸ்மரணம் உதஸ்தே. மரணம் ஏற்படும் சமயத்திலும் உன் திருவடிகளை சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கபம், வாதம், பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கும், மனசை தடுமாறும்படி செய்துவிட்டால் மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது? இது வந்து ஆழ்வாருக்கு தோணுது. சரிங்களா? மரணம் ஏற்படுற நேரத்துல நீ உன்னை நினைக்கிறோன்னு சொல்ற. ஆனா பாத்தீங்கன்னா கபம், நெஞ்சில இருந்து சளி, வாதம், பித்தம் இதெல்லாம் வந்து நெஞ்ச உருக்கும். ரொம்ப அதாவது வந்து சாதாரணமா ஒரு பல்வலி வந்தாலே நம்மளால தாங்க முடியாது. மொத்த உடம்புமே வந்து நம்மளை பாடாப்படுத்தி எரியும். இந்த உடலை உயிரை விட்டு போகும்போது மொத்த உடம்புமே பாடாப்படுதும். அப்ப மனசு தடுமாறும். அப்ப அந்த நேரத்துல நான் உன்னை நினைக்காம விட்டுட்டேன்னா என்ன பண்றது கிருஷ்ணான்றார். யாரு? ஆழ்வார் சொல்றாரு. ஆழ்வார் சதா சர்வகாலமும் பகவானை நினைச்சு பாடிட்டு இருக்காரு. அப்ப அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, இப்ப நான் கை கால் எல்லாமே நல்லா இருக்கேன் கிருஷ்ணா, இப்பயே நான் வந்து உன்னை வந்து ஏன்னா உன்னோட சிந்தனையிலே இருக்க, வயசாகி வந்து நினைவு தடுமாறி இந்த நேரத்துல இல்லாம இப்பயே நான் வந்து உன்னை வந்து அடைஞ்சிடறேன். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. இந்த தாமரை மலர் வந்து என்னன்னா, இந்த அன்னம், அதுல இருக்கக்கூடிய அந்த அண்ணன் என்ன பண்ணும், அது உள்ளார கொத்தி அது உள்ளார போறதுக்கு முயற்சி பண்ணும். அதே போல வந்து உன்னுடைய பொற்பாதங்களை வந்து நான் இப்ப நல்லா இருக்கிற காலத்திலேயே உன்னை வந்து அடைஞ்சிடறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆசைப்படுறாரு. இப்ப மரண காலத்துல வந்து அடையிறது எவ்வளவு சிரமன்றதை வந்து இந்த முகுந்தமாலா ஸ்தோத்திரம் மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால நம்ம என்ன பண்ணணும், இளம் வயதிலேயே வந்து பகவானை நினைச்சு இருந்தா மரண காலத்துல வந்து நம்ம வந்து பகவானை நல்லபடியா நினைக்கலாம். இப்போ வந்து நம்ம எந்த நேரத்துல இறந்தா பகவானை போய் அடையலாம்? இது வந்து பெர்மிட்டேஷன் அண்ட் காம்பினேஷன்ல பகவான் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் சாஸ்திரங்கள். அக்னி ஜோதிர் சுக்லஹ ஷண்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாத கச்சந்தி பிரம்ம விதோ ஜனஹ. பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில்
பகலில் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றார். எவ்வளவு காம்பினேஷன் பாத்தீங்களா இல்லையா? அதாவது வந்து அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் சூரியன் நல்ல வெளிச்சமா இருக்கணும், ஒளியில பகல் நேரத்துல இறக்கணும். பகல் நேரத்துல இருக்கிறது மட்டும் கிடையாது, வளர்பிறையில இருக்கணும். அதாவது வந்து சந்திரன் வளரக்கூடிய நேரத்துல சூரியன் வடக்கு நோக்கி செல்லும். உத்தராயணம் தட்சிணாயணம் சொல்லுவாங்க. வடக்கு நோக்கி போறது வந்து உத்தராயண காலத்துல 6 மாதங்களில் இப்போ உடம்பு விட்டு போறவங்க வந்து அந்த பரமனை அடையறாங்க சொல்றாங்க. யாரு திரும்பி வராங்கன்றதையும் பகவான் சொல்றாரு. தூமோ ராத்திரி சதா கிருஷ்ண ஷண்மாஷா தட்சிணாயனம் தத்ர சந்திரமசம் ஜோதி யோகி பிராபிய நிவர்த்ததே. புகையிலும் இரவிலும் ராத்திரி நேரத்துல இறக்குறவங்க, தேய்பிரையிலும் சந்திரன் தேயக்கூடிய காலத்திலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்றதான் தட்சிணாயனம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்படி போறவங்க வந்து சந்திரலோகத்தை போயிடுறாங்க. சந்திரலோகத்துக்கு போயிட்டு திரும்பி பிறப்பெடுக்கிறாங்கன்னு வந்து பகவான் சொல்றாரு. இதெல்லாம் வந்து பக்தர்களுக்கு கிடையாது. இப்ப நான் சொன்னது வந்து என்னன்னா வந்து சாதாரணமா இருக்கக்கூடியவங்களுக்கு, பக்தர்களுக்கு வந்து மேலேந்து அவரே எல்லாமே பண்றாரு. எல்லாமே விமானத்தை அனுப்பி விஷ்ணு தூதர்கள் அனுப்பி அவரே வந்து எல்லாத்தையும், இது வந்து நார்மல் பீப்புளுக்கு. வேதேஷு யஞேஷு தபசு சைவ தானேஷு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வ யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம். பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்மஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். சரிங்களா? பக்தி தொண்டு பண்ண என்னென்ன கிடைக்கும் பாருங்க. வேதத்தை படிக்கிறது, யாகங்களை செய்யறது, தவம் புரியறது, தானம் கொடுக்கிறது, கர்மஞான பாதையில மேற்கொள்ளுது ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டு பண்ணா மீதி எல்லாம் வராம போயிட்டு நினைக்காதீங்க. மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஃபாலோ ஆயிடும். ஒன்ன வாங்கினா மீதி எல்லாம் இலவசம். எதை வாங்கணும்? பக்தி தொண்டை வாங்கிட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா மீதி எல்லாமே அதை வந்து ஃபாலோ பண்ணிடும். சரிங்களா? நீங்க இது தனித்தனியா பண்ணீங்கன்னா என்னன்னா எல்லாமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா பக்தியை பண்ணீங்கன்னா மீதி பண்ணக்கூடிய இது எல்லாத்துக்கும் உதாரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து கோபிகைகள் தான். சரிங்களா? அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை. அறிவு ஒன்றும் இல்லைன்னா என்ன? அவங்களுக்கு வேதம் தெரியாது, சாஸ்திரம் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. என்ன அறிவு இருக்கும்? பகவானை பத்தி அறிவு. பகவான் சொன்னா கரெக்டா இருக்கும். பகவான் கிட்ட தான் நம்ம போய் சேர போறோன்ற அந்த அறிவு இருந்தா போதும், மீதி அனைத்து ஞானமும் வந்து தெரியப்பட்டு விடுன்றது பகவான் வந்து சொல்றாரு. பட் இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அப்ப நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? பக்தி தொண்டு பண்ணி அவனுங்க எப்படி பண்றதுன்னு பாருங்க. பக்தர்களுக்கு சேவை பண்ணுங்க, பாகவதர்களுக்கு சேவை பண்ணுங்க, குருநாதருக்கு சேவை பண்ணுங்க. துன்பப்படுகின்ற உயிர்களுக்கு வந்து என்ன பண்ணுங்க? இந்த கிருஷ்ணா கான்சியஸை கொடுங்க. அதாவது வந்து என்ன மெட்டீரியலா நீங்க இது பண்ணீங்கன்னா அதை வாங்கிட்டு திரும்பவும் மெட்டீரியல் தான் கேட்பாங்க. ஆனா பக்தியை கொடுங்க. எல்லாருக்கும் வந்து பக்தியை கொடுங்க. இந்த பகவத்கீதை ஞானத்தை கத்துக்கிறீங்க பாத்தீங்களா? இந்த ஞானத்தை பல பேருக்கு சொல்லுங்க. பல பேரை அழைச்சிட்டு வந்து இந்த பக்தி நிறைய நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த இடங்கள்ல வந்து அழைச்சிட்டு வந்து இது பண்ணுங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு பக்தி தொண்டு இதெல்லாம் செய்து பகவான் இது பண்ணுங்க. இப்ப வந்து சாப்டர் 8 இதோட ஃபைனல். அர்ஜுனனின் 8 கேள்விகள். அது 8 கேள்விகள் 8.1 to 8.4ல வந்து பகவான் வந்து அந்த 8 கேள்விகளுக்கு பதில் சொல்றார். கிம் தத் பிரம்மஹ என்ற அந்த இது மூலமா சொல்றாரு. இறப்பு நேரத்தில் கிருஷ்ணாவை எப்படி நினைவு கொள்றது? தஸ்மா சர்வேஷு கான்ஸ்டன்ட் ரிமெம்பரிங். கான்ஸ்டன்ட் ரிமெம்பரிங் எப்பயும் சதா சர்வகாலமும் அவரை நினைச்சிட்டு இருக்கிறது. கிருஷ்ணரின் நினைவில் யோகா பக்தி யோகம். பக்தி ஓம் இத் யோகாட்சரம் அது மூலமா ஓம் சொல்லி கூட வந்து பகவான் அடையலாம்னு சொல்றாங்க. நினைவில் கொள்ளுங்கள் தூய பக்தி கிருஷ்ணரை எப்பயும் வந்து தூய பக்தி மூலமா தான் அடைய முடியும். என்னன்னு பார்த்தா வந்து இது துக்காலயம் அசாஸ்வதம். இந்த துக்காலயத்தை விட்டு நம்ம வெளியில போகணும்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம். சரிங்களா? பொருள் உலகம் நம்ம இருக்கிறது, ஆன்மீக உலகத்தை அடையணும்னா பகவான சரணாகதி அடையணும். பரஸ் தஸ்மாஸ்து பாவோ அன்யோன்ற அந்த ஸ்லோகம் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். தூய பக்தியில் கிருஷ்ணரை எப்படி அடையிறது? பகவான் அதாவது வந்து பியூர் டிவோஷனல் சர்வீஸ். ஓகே, பியூர் டிவோஷனல் சர்வீஸ். சின்னதா ஒரு சிரமம் வந்தா கூட என்ன ஆண்டவன் என்ன இப்படி சோதிக்கிற, அது கேட்டா தூய பக்தி கிடையாது. என்ன வந்தாலும் எல்லாருக்கும் சரி, என்ன வந்தாலும் பகவானே இது உன்னுடைய சித்தம், ஒண்ணு என்னுடைய கர்ம பலன் இல்ல இது உன்னுடைய சித்தம், சரியா? அப்படின்ற அந்த ஒரு நிலையில நம்ம ஆற்றக்கூடிய அந்த பக்தி சேவையை செஞ்சுட்டு இருக்கணும். இதோட நான் முடிச்சுக்கிறேன் சாப்டர் 8. ஏதாவது குற்றங்களோ குறைகளோ இருந்தா என்ன மன்னிக்கணும். ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்க, நான் என்ன திருத்திக்கிறேன். இப்போ we will go for a poll. அனிருத் பிரபு, shall we go for a poll? One who reaches Krishna's abode never returns to the miserable and temporary world again. Sometimes goes to heaven, comes back to earth, none of the above.
கிருஷ்ணலோகத்துக்கு போனவங்க திரும்ப இந்த துக்காலயத்துக்கு வரமாட்டாங்க. சம்டைம்ஸ் வந்து மேல இருக்கக்கூடிய ஹெவன்லி பிளானட்ஸ் போவாங்க, திரும்ப இடத்துக்கு வருவாங்க. none of the above. Okay, stop polling. Hare Krishna, stop polling. 97% வந்து சரியான இதை வந்து சொல்லியிருக்கீங்க. பகவான் கிருஷ்ணருடைய லோகத்துக்கு போனவங்க திரும்ப இந்த லோகத்துக்கு வந்து வரமாட்டாங்க. ஏன்னா இது வந்து துக்காலயம் சாஸ்வதம் சொல்லிட்டு சொல்றாங்க. Shall we go to the next question? What decides the destination of living entity at the time is quitting the body? நம்ம இறக்குற அதாவது நம்ம பாடியை விட்டு வெளியில போகும்போது என்ன நிலையில வந்து நம்ம வந்து உடலை விடணும், வாட் டிசைட், அதுதான் வந்து நம்மளுடைய ஃபைனல் டெஸ்டினேஷன் வந்து டிசைட் பண்ணக்கூடியது. one's thoughts and remembrance, one's fruitive activities, one's charitable acts. I am not sure. அதாவது வந்து one's thoughts and remembrance, அவங்க நினைப்பும் அவங்களுடைய சிந்தனையுமா, இல்ல வந்து அவங்க செய்யக்கூடிய கர்ம காரியங்களா, இல்ல வந்து செய்யக்கூடிய புண்ணிய காரியங்களா, இல்ல I am not sure. Okay. Uh, 78% சரியா சொல்லியிருக்கீங்க. 78% வந்து கரெக்டா சொல்லியிருக்கீங்க. ஒன்ஸ் தாட்ஸ் அண்ட் ரெமம்பரன்ஸ். ஸோ நம்மளுடைய தாட்ஸ் அண்ட் ரெமம்பரன்ஸ் வந்து நம்ம எப்பயுமே வந்து கரெக்டா இருக்கணும் பகவானை போய் அடையிறதுக்கு. ஐ திங்க் we have finished 5 questions now. Anirudh Prabhu. Hare Krishna. Anirudh Prabhu. Hare Krishna. Anirudh Prabhu. Yes, sir. We have finished all the 5 questions now. Yes, yes. Okay. Now we will open for the question and answer. ஹலோ, ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஒன்றும் இல்லை, நாளைக்கு வந்து ஆக்சுவலா கிரகணம் வருது இல்லையா, அந்த நேரத்துல வந்து நம்ம சுவாமியோட பேரை வந்து சாண்ட் பண்ணா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ற, அது உங்களோட வாயிலிருந்து எல்லாருக்கும் சொன்னேன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக நான் நிச்சயம். அதாவது வந்து கிரகண நேரம் மட்டும் கிடையாது, நீங்க சொல்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இது நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கு. கிரகண நேரம் மட்டும் கிடையாது, எல்லா சதா நான் சொல்றது எல்லாரும் சொல்றது எல்லா நேரமும் காலமும் ஹரி கீர்த்தனம். கிரகண நேரத்துல பண்ணும்போது இன்னும் நிறைய இருக்கும்னு சொல்ல வரீங்க. இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும். எல்லா நேரமும் சதா சர்வகாலமும் ஹரிநாமம் சொல்லுங்க. பிரபுஜி சொல்ற போல வந்து நாளை கிரகண நேரத்திலயும் சொல்லுங்க, நல்லது நடக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. நம்ம குலசேகர ஆழ்வார் எழுதின முகுந்தமாலா ஸ்தோத்திரம் இருக்குதுங்களே, அது சான்ஸ்கிரிட்ல இருக்குதுங்களா? ஆமா. சோ அது வந்து அவர் தமிழ்லயே எழுதியிருக்காரு, பெருமாள் திருமொழின்னு. அது படிக்கலாமா? ரெண்டு சேம் தானே? படிக்கலாம். அதாவது வந்து அதாவது பாத்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்லயும் இருக்கு, தமிழ்லயும் இருக்கு, நீங்க படிக்கலாம். சரிங்க பிரபுஜி, அதான் கேட்டேன். ரெண்டுமே ஒரே மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு கேட்டேன் பிரபுஜி. அதாவது முகுந்த மாலையும் இதுவும் ஒண்ணுன்னு கேக்குறீங்களா? ஆமா, பெருமாள் திருமொழியும் முகுந்தமாலா ஸ்தோத்திரம் அது சான்ஸ்கிரிட், இது தமிழ், அவ்வளவுதான பிரபுஜி டிஃபரன்ஸ்? இல்ல மாதாஜி, எனக்கு அதுல கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. நான் பாத்துட்டு நான் உங்களுக்கு சொல்லட்டுங்களா? ஏன்னா நான் முகுந்த மாலை பாத்திருக்கேன். இந்த இது நான் வந்து பாத்துட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். குலசேகர ஆழ்வாருடைய அந்த இது வந்து நான் பாத்துட்டு சொல்றேன்.
சரிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் கொஸ்டின். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா சார். ஹரே கிருஷ்ணா தம்பி, சொல்லுங்க வாங்க. எனக்கு ரெண்டு டவுட் இருக்கு சார். சொல்லுங்க சொல்லுங்க தம்பி சொல்லுங்க. அது பகவத்கீதை சம்பந்தப்பட்டதா, இன்னொன்னு வேற விஷயம். சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணனுக்கு சாக்ரிஃபைஸ் சில பேர் வந்து மாடுல வெட்டி சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்கல்ல தம்பி, திரும்ப சொல்லுங்க. சாமிக்கு வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணனும்னு சொல்லிட்டு மாடு இதெல்லாம் வெட்டி சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்களே. ஆமா. அது கிருஷ்ணருக்கு பிடிக்காதுல சார்? பிடிக்காது. அப்படியே அத பண்றாங்க. அதாவது வந்து நல்ல கேள்வி கேட்டப்ப, அதாவது பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து இந்த பலியில வந்து பின்னாடி வருது. நான் சொல்றேன், இதுக்கான காரணங்கள் இருந்தாலும் நீ சின்ன பிள்ளை இவ்வளவு தூரம் கேட்கறன்றதுனால வேதங்கள்ல வந்து ஒரு சில பலிகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. வேதங்கள்ல வந்து என்னன்னா, இதுதான் வந்து பகவான் சொல்றார், வேதங்களுடைய மலர் சொற்கள்னால கவரப்படக்கூடாதுன்றார். பலி கொடுத்தா என்ன பண்ண, அந்த பலி கொடுக்கக்கூடிய அந்த ஆள் இருக்காங்க பாத்தீங்களா இல்லையா, அந்த பிராமணன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மேலுலகங்களுக்கு போறதுக்காக அந்த பலியை வந்து கொடுப்பாங்க. இந்த போல வெட்டப்படுற அந்த மிருகம் என்ன பண்ணுன்னா வந்து திரும்ப வந்து என்ன மனித பிறவி கிடைக்கும். அதாவது வந்து அது வந்து செய்யக்கூடியவங்க இன்னைக்கு யாரும் அதே போல செய்யறதுக்கான இது இந்த கலிகாலத்துல யாருக்கும் அந்த இது கிடையாது. அதனால கலிகாலத்துல வந்து அது வந்து ரெக்கமெண்டட் கிடையாது. இது வந்து வேதத்துல வந்து ஒரு சில சாக்ரிஃபைசஸ் வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. ஆனா பகவானுக்கு வந்து அது விருப்பம் கிடையாது. பகவான் சொல்றார், வேதங்களுடைய மலச்சொற்களால கவரப்படுறவங்கள என் கிட்டக்க வந்து சேர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த கலிகாலத்துக்கு வந்து அது ஏற்றது கிடையாது. சார், ரெண்டாவது क्वेश्चन சொல்லலாமா சார்? கேளுங்க தம்பி, கேளுங்க. இப்போ இவங்கள சில நான் யூடியூப்ல அப்படியே சில தடவை யூடியூப் பார்க்கும்போது அது பகவத்கீதை பாப்பேன். அப்படியே சில வீடியோஸ் வரும். அது இஃப் காட் இஸ் ஒன் தென் வை ஆர் தி ரிலிஜியன்ஸ்? எல்லா சுவாமியும் ஒண்ணுதானே சார்? அதாவது வந்து இங்க வந்து நம்ம வந்து மதங்களை பத்தி பேசக்கூடாது தம்பி. அதாவது வந்து இது நம்ம வந்து பொதுவா பகவத்கீதை ஞானத்தை சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து யூடியூப், ஃபேஸ்புக்ல வந்து வரக்கூடியது. அதனால பகவானை பத்தி மட்டும் பேசுவோம். நீ இந்த ஞானத்தோட கேட்கிற, தனியா நீ வந்து நான் வந்து இந்த மெயில் ஐடி எல்லாம் கொடுத்துருக்கேன், என்கிட்ட கேள்வி, என்ன கேள்வினாலும் கேள்வி, நான் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த இதுல நீங்க அதுல கேளுங்க, நான் சொல்றேன். இது வந்து பப்ளிக் ஃபாரமா போயிடுது. அதனால இந்த விஷயத்தை இது பண்ண வேண்டாம். தம்பி, நல்ல கேள்வி கேட்டீங்க. நான் உங்களுக்கு நீங்க இதுவா பிரைவேட்டா கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். சரிங்க சார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரபு, ரெண்டு क्वेश्चंस பிரபு. சொல்லுங்க பிரபுஜி. இப்போ இந்த 8வது அத்தியாயம் நீங்க சொன்னீங்களே பிரபு, இப்போ வந்து மரண தருவாயில் நீ என்ன நினைத்தார் கண்டிப்பா என்ன வந்து சேர்வாய் அப்படின்னு சொல்லி, நம்ம அந்த நிலை வரும்போது அந்த நினைப்பு நமக்கு கடவுள நினைப்பு வருமா பிரபு? அவ்வளவு இப்ப இருந்தா நம்ம பக்தி தொண்டி பண்ண அந்த நினைப்பு வருமா? இல்ல நம்ம அந்த நினைப்பு வரத்துக்கு கிருஷ்ணர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரா? சரி, இவ்வளவு பக்தனா இருக்கா, இவ்வளவு சாண்டிங் பண்றான், ஒரு பக்தி தொண்டு இவ்வளவு ஈடா பண்றான் அப்படி சொல்லி கிருஷ்ணரா இது பண்ணுவாரா? இல்லாட்ட அந்த மரண தருவாயில் நமக்கு அந்த நினைப்பு வரத்துக்கு நம்ம என்ன பிரபு பண்ணணும்? அது ஒரு கொஸ்டின். இன்னொரு கொஸ்டின் வந்து உத்தராயணத்துல இருந்து போயிட்டா புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க பிரபு. தட்சிணாயத்தோட உத்தராயணம் போகணும்னு சொல்லி. பட் நம்ம பர்த் அண்ட் டெத் பிறக்கும் போது நம்ம இந்த டேட் பிக்ஸ் பண்ணிடுவாங்க பிரபு. இந்த டேட்ல பிறந்தா இந்த டேட்ல இறக்கணும்ன்ற அந்த ஒரு தீர்மானம் தான் நம்ம பூலோக ஜென்மம் எடுக்கிறோம். இப்ப அந்த டெத் போகும்போது நம்ம உத்தராயணத்துல போகும்போது தட்சிணா போகும்போது நமக்கு தெரியாது. ஆக்சுவலா அது உத்தராயணத்துல போனா புண்ணியம் சொல்றான் பிரபு. அது கொஞ்சம் அது விளக்கம். நல்ல கேள்வி கேட்டீங்க பிரபு. அதாவது வந்து பகவான் டிக்ளேர் பண்றாரு, என்ன பத்தி வந்து நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதாவது அவருடைய டிக்ளரேஷன், நான் எதுவும் சொல்லல, பகவத்கீதை என்னோட வார்த்தைகள் கிடையாது. என்னை பத்தி தூய பக்தியா வந்து என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தா நான் கூட்டு போறேன்றாரு. வராக புராணத்துல இதே கேள்வியதான் வந்து யாரு தாயார் கேக்குறாங்க, பூமி தாயார் கேக்குறாங்க, என் பிள்ளைவெல்லாம் ரொம்ப சிரமப்படுமே, மரண காலத்துல எல்லாமே வந்து அடைக்குமே, எப்படி கூட்டும்? அதான் அவர் சொல்றாரு, இளம் வயதுல இருந்து அவன் என்ன நினைச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தா அவன் மரண காலத்துல வந்து என்னன்னா அவனுடைய நினைப்பை நான் தூண்டுறேன்றாரு. அவனை வந்து என்ன நான் நினைக்க வைக்கிறேன், இல்லன்னா அவன் மறந்தா கூட நான் அவனை நினைச்சு நான் அழைச்சிட்டு போறேன்றாரு. அப்ப நம்ம என்ன பண்றோம், சின்ன வயசுல இருந்து நம்ம அதை செஞ்சுட்டு வரணும். இது ஒண்ணு நீங்க முதல் கேட்ட கேள்வி, இளம் வயதுல இருந்து செய்யணும். அதாவது வந்து பியூர் டிவோஷனல் சர்வீஸ், அதாவது வந்து கலப்படம்
கலப்படமற்ற பக்தி சேவை. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், கலப்படமற்ற பக்தி சேவை நிச்சயமா அழைச்சிட்டு போவார். சத்தியம், இது உண்மை, பகவான் சொன்னது. இது முதல் கேள்வி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த உத்தராயணம் தட்சிணாயணம் எல்லாம் வந்து யாருக்குன்னா வந்து நார்மலா இருக்கக்கூடியவங்களுக்கு, பக்தர்களுக்கு கணக்கே கிடையாது. ஏன்னா பக்தர்களுடைய டெஸ்டினி யாரால பிக்ஸ் பண்ணப்படுதுன்னா பகவானால. அவர் வந்து அவர் தான் இது பண்றாரு. இதுக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு கதை சொல்லி நான் இது பண்ண விரும்புறேன். இப்ப பாத்தீங்கன்னா சகாதேவன் வந்து சாஸ்திரத்துல வந்து ரொம்ப விற்பனன். அவனை அடிச்சுக்கிறதுக்கு யாரால முடியாது. இப்ப வந்து போர் அறிவிச்சிடுறாங்க. போர் அறிவிச்ச உடனே வந்து சகாதேவன் கிட்ட வந்து துரியோதனன் வந்து நல்ல டைம், அதாவது வந்து பலி கொடுக்கறதுக்கான நல்ல டைம் வந்து கேக்குறான். அப்ப வந்து சகாதேவன் நாளையும் குறிச்சு கொடுத்துறாரு. ஏன்னா வந்து சாஸ்திரம் கத்தவங்க வந்து எதிரியே வந்து கேட்டாலும் இதுதான் சாஸ்திரத்தோட உண்மையான பலன், குறிச்சு கொடுத்துறாரு, டேட் குறிச்சு கொடுத்துறாரு. கிருஷ்ணர் வந்து பாப்பாரு, என்ன சகாதேவன் இப்படி பண்ணிட்டு, நான் எவ்வளவு தூரம் இது பண்ணி பண்றேன், நீ பாட்டு இது பண்ணிட்டு என்ன கிருஷ்ணா உனக்கு தெரியாதா? சாஸ்திரம் தெரிஞ்சவங்க வந்து அதாவது உண்மையை பொய்ய சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லிட்டேன்னு பகவான் என்ன பண்ணுவாரு, அவர் வந்து அமாவாசைக்கு வந்து டேட்டு குறிச்சு கொடுத்துருப்பாரு. அமாவாசைக்கு டேட்டு குறிச்சு கொடுத்துருப்பாரு அந்த இது சண்டை நடக்கிறதுக்கு. பகவான் வந்து என்ன பண்ணுவாரு, ஆத்துக்கு போவாரு. பகவான் ஒரு நாளைக்கு முன்னாடியே போயிடுவார். போயிட்டு என்ன பண்ணுவாரு, இது தர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சிருவார். என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் சுத்தி இருக்கிற முனிவர்களுக்கு எல்லாம் ஒரே சந்தேகம் வந்துடும். பகவானே பண்றாரு, நம்மளும் பண்ணுவோம்னு எல்லாரும் பண்றாங்க. மேல ஓடிட்டு இருக்க சூரிய சந்திரர்களுக்கு டவுட் ஆயிடும். நாளைக்கு தானே அமாவாசை, இன்னைக்கே எப்படி வந்து வருதுன்னு சொல்லிட்டு 2 பேரும் கீழே இறங்கி வந்துடுவாங்க. சர்வேஸ்வரன் அவரே பண்றாருன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துட்டு என்னப்பா இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு கேட்பாரு. கேட்ட உடனே சொல்றாரு, அமாவாசைனா என்னன்னு கேட்பாரு. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டுல இருக்கிறதான, இப்ப நீங்க 2 பேரும் எங்க நிக்கிறீங்க கேட்பாரு. ஒரே நேரா தான் நிக்கிறோம், இதுதான் அமாவாசைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, பக்தர்களுக்காக சரிங்களா என்ன வேணாலும் பண்ணுவார். பக்தர்களுக்காக நீங்க இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்து பக்தர்கள் அல்லாத மெட்டீரியல் வேர்ல்டுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். நீங்க பக்தனா இருந்தா தட்சிணாயனம் உத்தராயணம் எல்லாம் கணக்கே கிடையாது. அவரு அனுப்புறாரு விமானத்தை, அந்த விமானத்துல ஏறி சந்தோஷமா போக வேண்டியது அவங்களோட இது. ஒண்ணு பக்தி பண்ணுங்க, சரணாகதி பண்ணுங்க. கண்டிப்பா போகுது. ஹரே கிருஷ்ணா. இவ்வளவு வருஷம் நம்ம தெரியாம கிருஷ்ணா கான்சியஸ்னி வரல, இவ்வளவு வருஷம் விட்டுட்டோம். இவ்வளவு ஏஜ் எனக்கு 60 years. பட் இப்போலே நம்ம பக்தி தொண்டு ஆரம்பிச்சு கிருஷ்ணா கான்சியஸ்ல ரொம்ப கொண்டு போறோம். நம்ம கிருஷ்ணா நிலையை அடைய முடியுமா? கிருஷ்ணா நம்மள இது பண்ணுவாரா? நிச்சயமா அடையல. அதுக்கும் ஒரு கதை சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு இவ்வளவு தூரம் கேட்டதுனால இந்த கதையை சொல்லிடுறேன். கட்வாங்க மகரிஷின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் தேவர்களுக்காக மேல போய் தேவலோகத்துல ரொம்ப நாள் சண்டை போட்டார். சண்டை போட்டு வந்து என்ன பண்ணுவாரு, தேவர்களுக்கு வந்து ரொம்ப தேவேந்திரன் கிட்ட வந்து நான் கீழே போறேன்னு வின் பண்ணிட்டீங்க சொல்லிட்டு வந்து சொல்லுவாரு. உடனே வந்து தேவேந்திரன் உனக்கு ஏதாவது வரம் கொடுக்கணும்னு இவர் கேட்க கூடாத கேள்வியை கேட்டுருவாரு. எனக்கு வந்து எவ்வளவு நாள் மீதி இருக்குன்னு கேட்பாரு. இன்னும் 2 முகூர்த்தம் தான் மீதி இருக்குன்னு அவர் சொல்லிடுவாரு. அதாவது ரொம்ப கம்மியான இதுதான் சொல்லுவாரு. மேல இருந்து கீழே வருவாரு, ராஜ்ய பரிபாலனத்தை பிள்ளைங்கிட்ட ஒப்படைப்பாரு. போய் உட்காருவார், கிருஷ்ணரே ஃபுல்லா சிந்தனையில வைப்பார். வச்சு பகவானை போய் அடைஞ்சிடுவார். சரிங்களா? அதாவது அதாவது நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். நீங்க இவ்வளவு வயசு போயிடுச்சு, உங்களுக்கு இருக்கு ஒண்ணு இருக்கு, தாராளமா பகவானை போய் அடையலாம். ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. ஓ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. எனக்கு 2 क्वेश्चन இருக்கு. ஒன்னு வந்து கர்ம விளைவினால வந்து மறுபிறவி வருதுன்னு ஒண்ணு சொல்றோம். பிரபு கொஞ்சம் சவுண்டா பேசுங்களேன், எனக்கு கேட்கல. எஸ் பிரபு. ஒண்ணு வந்து கர்ம விளைவினால பேசான அடுத்த ஜென்மம் எடுக்கிறோம் அப்படின்னு ஒண்ணு சொல்றோம். இன்னொன்னு வந்து இறக்க போற சமயத்துல நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோமோ அந்த பிறவிதான் வருதுன்னு சொல்றோம். இதுல கொஞ்சம் இதுல கான்ஃபிளிக்டா எனக்கு புரியல. அது 2வது क्वेश्चन சொல்லிடுறேன். 2வது क्वेश्चन, நம்ம வந்து ஏகாதசி விரதம் ரெகுலரா கிருஷ்ண பக்தியில இருக்கவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா இந்த நம்ம முன்னோர்களுக்காக நம்ம அந்த அமாவாசை அன்னைக்கு இந்த தர்ப்பணம் பண்றதெல்லாம் இருக்கிறது, அது வந்து நம்ம இஸ்கான்ல ஜாஸ்தி நம்ம பிராக்டிஸ் பண்ற மாதிரி தெரியல. ரெண்டையும் கிளாரிஃபை பண்ணுங்க பிரபு. நல்ல அருமையான கேள்விகள் கேட்டீங்க. அதாவது நீங்க கேட்ட கேள்வி வந்து என்னன்னா, கர்ம வினைகளால தானே நமக்கு வந்து பிறப்பு ஏற்படுது. இறக்குற தருவாயில வந்து எப்படி வந்து நம்ம வந்து அந்த இத பகவானை நினைச்சு நம்ம வந்து கர்மம் தானே, அந்த கர்மம் தான் வந்து உங்களை பகவானை நோக்கி அழைச்சிட்டு போகுது. அதாவது வந்து நீங்க வந்து இன்னைக்கு பகவத்கீதை வரீங்கன்னா சாதாரணமா வர்றது கிடையாது. அதாவது வந்து உங்களுடைய கர்ம வினைகள் தான் உங்களை வந்து ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. உங்களுடைய கர்ம வினைகள் தான் வந்து என்ன பண்ணுது, உங்களை இந்த இஸ்கான் பக்கமும் அழைச்சிட்டு போறது, இந்த பகவத்கீதையை வந்து கேட்க வைக்கிறதும் உங்களுடைய கர்ம வினைகள் தான். பகவான் மேல இருக்கக்கூடிய அந்த அதாவது பற்பல பிறவிகளை நீங்க செய்த ஒரு புண்ணியத்தோட ஒரு பலன் தான், கர்ம பலன்களா தான் இன்னைக்கு நீங்க வந்து இதுல வந்து செட் ஆயிருக்கீங்க. மரண நேரத்துல அதாவது வந்து இப்ப பக்தர்களுடைய தொடர்புல இருக்கீங்க. இதுவுமே நீங்க செய்த புண்ணிய பலன்களுடைய ஒரு பலனாதான் இதெல்லாம் இருக்கீங்க. இப்ப இன்னும் நீங்க ப்ராக்ரஸ் பண்ணி போகும்போது என்ன, உங்களுடைய பாவ கர்மாக்கள் அனைத்தையும் வந்து தொலைத்து நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, பகவானை நினைக்கக்கூடிய அந்த ஒரு சிந்தனை ஏற்பட்டு நீங்க வந்து கோலோக விருந்தாவனத்தை போய் அடையலாம். இந்த முதல் கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன் பிரபு. ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சது சொல்லிட்டேன். ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா.
இப்ப நீங்க கேட்ட ரெண்டாவது கேள்விக்கும் பதில் சொல்றேன். அதாவது வந்து நம்ம வந்து அமாவாசைக்கு வந்து திதி கொடுக்கலாமா இல்ல ஏகாதசி விரதம் இருக்கிறோமேன்னு சொல்லி கேட்டீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து சர்வதர்மான் பரித்தேட்ச மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வ பாபே மோக்ஷே சுவாமி மாசுஜுக, எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னை மட்டுமே சரணடைவாயின்றாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய சாஸ்திரம், இப்ப நம்ம வந்து கிருஷ்ணா கான்சியஸ் ஆயிட்டோம், அதுக்காக நம்மளுடைய சாஸ்திரம் சொன்னதை வந்து நம்ம வந்து என்னைக்கு புறக்கணிக்க கூடாது. சாஸ்திரம் ஏன்னு பாத்தீங்களா, இப்ப நம்ம வந்து ஒதுரிட்டோம் நமக்கு கிருஷ்ணா, ஆனா நமக்கு அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ் வந்து அதே லெவல்ல இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அதனால சாஸ்திரங்கள் கொடுக்கப்பட்ட அந்த வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு நம்ம யங் ஜெனரேஷன்ஸ்க்கு நிறைய கட்டாயி போயிடுச்சு, சாஸ்திரங்கள் வந்து சுத்தமா இதுவாகி போயிடுச்சு. நம்ம யங் ஜெனரேஷன்ஸ்க்கு வந்து சாஸ்திர சம்பிரதாய விஷயங்களை சொல்லி கொடுத்து அதை இது பண்ணணும். நீங்க உண்மையிலே வந்து அந்த அட்டைன்ட் கிருஷ்ணா கான்சியஸா இருந்தீங்கன்னா யூ நோ நீட் டு டு, பட் ஆனா அந்த சாஸ்திரங்கள் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, நம்மளுடைய இளைய சமுதாயத்துக்கு வந்து வழிகாட்டணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 9 participants raise the hand. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. ஸோ இப்போ மோஸ்ட்லி நான் நிறைய நான்வெஜ், நான் வெஜ்ஜா இருக்கேன். ஸோ நிறைய நான்வெஜ் அவங்க கிட்ட எல்லாம் போய் கேட்டா வந்து எல்லாருமே காமனா ஒரே விஷயம் நான் சொன்னது அது எனக்கு புரியல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா கடவுள் வந்து எல்லா மிருகங்கள் எல்லாத்தையுமே வந்து நமக்காக தான் உருவாக்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்ப அதுங்களுக்குன்னு தனி வாழ்க்கை எல்லாம் இல்லையா? அப்போ எல்லா மிருகங்களும் நமக்காக தான் உருவாக்கி, எல்லாமே மனுஷங்களுக்காக தான் உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது சரியா பிரபுஜி? இல்ல அதுதான் சொல்றேன், இந்த கலியினுடைய ஒரு தாக்கம், இந்த கலிகாலத்தினுடைய ஒரு தாக்கம், மக்கள் மந்த புத்தின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மந்த புத்தி, கலிகாலே மந்த புத்தின்னு. இந்த மந்த புத்தினால என்ன பண்ணுவாங்க, அதாவது வந்து விலங்கினங்களை போய், அதாவது வந்து எல்லா உயிர்களுக்குள்ளாரையும் வந்து பகவான் இருக்க, அந்த உயிரை வந்து அடிச்சு சாப்பிட்டா வந்து பகவானே அடிச்சு சாப்பிடுற போலதானே அந்த ஒரு உயிரை வந்து நம்ம வந்து அதே போல பண்ணக்கூடாது. அது வந்து ரொம்ப பாவத்தை தான் வந்து சேரும். அது தெரியாம வந்து அவங்க பண்றாங்க. இந்த காலத்துல அறிவற்ற மூடர்கள் சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அந்த அறிவு தெளிவு இல்லாம அவங்க பேசுறாங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சொல்லணும். முடியலன்னா நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய வழியை பார்த்துட்டு அமைதியா முடிஞ்ச அளவுக்கு சொல்லி பார்க்கணும். இந்த உலகம் அப்படிதாமா இருக்கும். ஏன்னா இந்த உலகத்துல வந்து எல்லாமே இந்த கலியினுடைய தாக்கம் அப்படிதான் இருக்கு. எல்லாரும் வந்து மந்த புத்தியில வந்து நம்ம என்ன செய்யறோன்றது தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல வந்து பண்ணக்கூடாது. எந்த ஒரு உயிரியும் விஞ்ஞான பூர்வமாவே இது நிரூபிக்கப்பட்டு இருக்கு. நீங்க ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டீங்கன்னா அந்த பொருளினுடைய தாக்கம் உங்க உடம்புல இருக்கும். என்ன சாப்பிடுறீங்களோ அந்த பொருளினுடைய தாக்கம் இருக்கும். இது வந்து ஜெனட்டிக்கலா வந்து இதுவாகும். மிருகங்களுக்கு வந்து எப்பயுமே பயத்துல இருக்கும். மிருகங்கள் வந்து ஏதாவது ஒரு மிருகம் நம்மளை அடிச்சு சாப்பிட்டுருமோ, இல்ல வந்து காமம் குரோதம் இதெல்லாம் அதிகமா இருக்கும். நம்ம அதை சாப்பிடும்போது என்னன்னா நம்ம ஜீன்ஸுக்கும் அதே தான் வந்து ஜெனட்டிக்கல் இம்ப்ரிண்ட்ஸ் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது எல்லாமே நமக்கு வந்து உள்ளார வரும். அதனால இது விஞ்ஞான பூர்வமாவும் வந்து இது தவறு, ஆன்மீகமாவும் இது வந்து தவறு. நமக்குன்னு பகவான் என்னென்ன சாப்பாடு சாப்பிடணுன்றதையும் சொல்லியிருக்காரு. சாத்விகமான உணவு தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க முடிஞ்ச அளவு சொல்லுங்க. மக்கள் எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க. நம்ம வந்து முடிஞ்ச அளவு சொல்லிட்டு நம்ம வழியை பார்த்துட்டு போகணும். ஹரே கிருஷ்ணா. சரி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. நேத்திக்கு ஒருத்தங்க பேசும்பொழுது திருமாலோட அவதாரம் வந்து 10 அவதாரத்துல ஒரு அவதாரம் எடுக்கல, மீதி 9 அவதாரத்துல 8 அவதாரமும் வந்து ஒரு பர்டிகுலர் பர்பஸுக்கு தான் எடுத்தாரு, உடனே அவர் மறைஞ்சிட்டாருன்னு சொன்னாங்க. அதுல ஒரு சின்ன இது என்னுடைய இது நான் கேட்கறேன்னு சொல்லுங்க கொஞ்சம். சொல்லுங்க. அதாவது நான் படிச்சது, நான் கேட்டது, உபன்யாசம் கேட்டதுல எல்லாம் 7 அவதாரம் அவர் ஒரு பர்டிகுலர் பர்பஸுக்கு வந்துட்டு போயிட்டாரு. அப்படியும் கலியுகத்துல ஜனங்கள் திருந்தலைங்கிறதுனால வாழ்ந்து காட்டுவோன்னு வந்த ஒரு அவதாரம் தான் ராமாவதாரம். அது ஒருத்தனுக்கு ஒருத்தி, மற்றவங்களை சகோதரனா பாவிக்கிறது, ஒரு சிறந்த சிவபக்தன் அவன் தப்பு பண்ணா கூட பிறர் மனைவியை நோக்கினாங்கிறதுக்காக சமாதானம் பண்றது, அந்த மாதிரி அதர்மத்துக்கு வந்தாலும் கூட வாழ்ந்து காட்டினது. அந்த வாழ்ந்து காட்டின அந்த அவதாரத்திலையும் திருந்தலைங்கும் போதுதான் கிருஷ்ணாவதாரம் வந்து உபதேசமா சொன்னாரு. அந்த உபதேசத்துல திருந்துவாங்கிறதுனால சொன்னாருன்னு சொன்னாங்க. இது கரெக்டா? அதாவது வந்து பகவான் வந்து கிருஷ்ண அவதாரம் வந்து பூர்ண அவதாரம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. கிருஷ்ண அவதாரம் வந்து பூர்ண அவதாரம். என்னன்னா வந்து ஒரு மகனா, ஒரு தந்தையா, ஒரு நண்பனா, ஒரு எல்லா விதத்திலயும் வந்து அவர் வந்து ஒரு நல்ல இது பண்ணாரு. அதோட சௌலபியம்ன்றது வந்து என்னன்னா
ரொம்ப மெர்சிஃபுல்லா இருந்தார். அதாவது அந்த இதுல வந்து அந்த அவதாரத்துல வந்து தன்னுடைய பக்தர்களை பாதுகாக்கிறதுக்கு எல்லா விதமான இதையும் வந்து தான் இறைவன்றதை வந்து ஒவ்வொரு சமயத்திலையும் வந்து அவர் நிரூபிச்சுக்கிட்டு இருந்தாரு. மத்த 2 அவதாரங்கள் பூர்ண அவதாரங்கள்னு சொல்லுவாங்க. ராம அவதாரமும் கிருஷ்ண அவதாரமும் பூர்ண அவதாரங்கள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா ராம அவதாரத்துல வந்து அவர் என்னன்னா மனிதர்களுக்கு உண்டான அந்த ஒரு இதை விட்டு என்னைக்குமே மீறினது இல்லை. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேஸ் போன போதுதான் ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் அவர் இது பண்ணாரு தவிர மத்த இடங்கள்ல வந்து அவருக்கு அந்த தெய்வீக தன்மை எல்லாம் ஒரு மனிதனாவே வாழ்ந்து மனிதனுக்கு உண்டான இலக்கண இலக்கியங்களை கற்பிச்சுட்டு வந்து போனாரு. அப்பயும் மனிதன் திருந்தாத ஒரு காலகட்டத்துல வந்து என்ன பண்ண கிருஷ்ணாவதாரம் எடுத்து தான் தான் இறைவன்றதை வந்து போதனையா சொல்லி எல்லா விதத்தையும் வந்து என்னன்னா ரொம்ப சௌலபியம், அதாவது வந்து ஆடு மாடு மேய்க்கிறவங்க கூட வந்து ஒன்னோட ஒன்னா இருந்து அவங்க கூட இருந்த அந்த சௌலபியம் வந்து யாருக்குமே எந்த இதுவுமே வர்றது ரொம்ப சிரமம். அது ரொம்ப ஒரு இதுவா இருந்தாரு. அதனாலதான் வந்து அந்த சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்ன்ற அந்த ஒரு இது சொல்றதுக்கான காரணம் வந்து என்னன்னா தான் இறைவன்றதை ரொம்ப டிக்ளேர் பண்ண ஒரு இது வந்து கிருஷ்ணாவதாரம். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. ஒரு சின்ன ஒப்பீனியன் தான். அது என்னன்னா வந்து இப்போ நம்ம நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் அப்படி சொல்றப்போ வந்து நடுவுல நீங்க ஸ்ரீல பிரபுபாதாவோட வாழ்க்கை வரலாறு அந்த கதைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா வந்து அவரோட வாழ்க்கை வரலாறுன்றதே ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷன். அது நம்ம ஸ்ரீல பிரபுபாத புக் எடுத்தாவே நம்மளால அழுகாம இருக்க முடியாது. ஸோ அவ்வளோ ஒரு இன்ஸ்பிரேஷன். ஸோ அப்பப்போ நீங்க சொன்னீங்கன்னா அது நமக்கு மெட்டீரியல் லைஃப் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல கொஞ்சம் நமக்கு இன்னும் நல்லா நம்பிக்கையை கொடுக்கும். அதனால என்னோட சின்ன ஒப்பீனியன் பிரபுஜி. நிச்சயமா சொல்றேன். நேத்துமே ஒரு சில பேர் சொன்னாங்க சைத்தன்ய மகாபிரபுவோட இது சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நிச்சயமா சொல்றேன் மாதாஜி. ஏன்னா கொடுக்கப்பட்டது 1 மணி நேரம் தான். இந்த 1 மணி நேரத்துக்குள்ளார வந்து நான் வந்து அந்த ஒரு சாப்டரை முடிச்சாகணும். எல்லாருக்கும் அந்த ஞானத்தை கொடுக்கணும்ன்ற ஒரு எண்ணத்துலதான் என் மனசுல இருக்க கதைகள்லாம் சொல்லிட்டு இருக்கேன். நிச்சயமா சொல்றேன். ஏன்னா பிரபுபாதெல்லாம் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன். அதாவது வந்து அந்த வயசுல போய் வந்து நம்மளாம் இந்த வயசுலயே வந்து இவ்வளவு தூரம் தடுமாறிட்டு இருக்கோம். 70 வயசுல வந்து போயிட்டு கப்பல்ல 2 ஹார்ட் அட்டாக் வந்து போனதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப சிரமமான சொல்றேன் மாதாஜி. நிச்சயமா சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. பிரபுஜி, நம்ம பாடியில வந்து எல்லாரும் பெரியவங்க சொல்லுவாங்க சின்ன பசங்க எல்லாம் தப்பு பண்ணும் போது வந்து மேக்சிமம் பேரண்ட்ஸ் சொல்லக்கூடிய ஒரே ஒரு உதாரணம் என்னன்னா நம்ம உடம்புல வந்து ஒரு பக்கம் கடவுளாவும் இன்னொரு பக்கம் கெட்டதா ஒரு அசுரன் இருக்கிறதாவும் சொல்லுவாங்க. அந்த பகவான் வந்து மேக்சிமம் வந்து நான் இந்த வழிக்கு கூட்டிட்டு போறேன், நீ வந்து இத செய் அப்படின்னு பகவான் சொல்லுவாங்களாம். ஆனா அந்த இந்த கெட்ட அசுரன் வந்து இல்ல நான் சொல்றதான் செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு ஆர்டர் பண்ணும்போது அந்த பசங்க வந்து கெட்ட வழியில போகும் அப்படின்ற ஒரு இது எல்லா பேரண்ட்ஸும் சொல்லுவாங்க. அது உண்மையா குருஜி? அதாவது வந்து என்னன்னா நமக்குள்ளாரே அர்ஜுனனும் இருக்காரு, துரியோதனனும் இருக்காரு, கிருஷ்ணரும் இருக்காரு. சரிங்களா? நமக்குள்ளாரே அதாவது எல்லாருமே உள்ளாரதான் இருக்காங்க. அதாவது வந்து என்னன்னா அர்ஜுனன் வந்து குழம்பி போயிருக்காரு. துரியோதனன் என்ன பண்றாரு? ஆணவம் கண்மம் மாயை சொல்லிட்டு வந்து இந்த இதுல வந்து இருக்காரு. துரியோதனன்ற அந்த ஒரு இதுல நம்ம பாடியில இருந்துட்டு இருக்காங்க. அர்ஜுனன் நம்ம பரமாத்மாவும் கிருஷ்ணரும் உள்ளாரதான் இருக்காரு. அப்ப கிருஷ்ணன் வந்து நம்ம கிருஷ்ணன் வந்து சரணாகதி பண்ணும்போது அவர் வந்து நம்மள நல்ல வழிக்கு இது பண்றாரு. சரணாகதி அடையாத போது என்ன பண்றாங்க? இதே போல வந்து கெட்ட விலை, அதாவது கெட்ட எண்ணங்கள், அதாவது முக்குணங்கள், இந்த முக்குணங்களுடைய செயற்கையினாலதான் இவ்வளவு வலியும் வேதனை அனுபவிக்கிறோம். நம்முடைய அந்த பாவ கர்ம விளைவுகள் இதெல்லாம் வந்து நம்மள வந்து திசை மாத்தி கொண்டு போகுது. இதெல்லாம் வந்து பெரியவங்க நமக்கு எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா நமக்குள்ளாரே தேவ குணங்களும் இருக்கு, அசுர குணங்களும் இருக்கு. எவ்வளவு தேவ குணங்கள் அதிகமா இருக்கோ தேவர்களா இருக்கும், அசுர குணங்கள் அதிகமா இருந்து அசுரர்களா இருக்கு. இதுதான் நம்மளுடைய தாய் தந்தையர் சொல்லி வளர்த்தாங்க. தேவ குணங்களை வளர்த்துக்கணும்ன்றதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க. இதுக்குதான், வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாருக்குள்ளாரையும் எல்லாருமே இருக்காங்க. தேவனும் இருக்கான், அசுரனும் இருக்கான், பகவானும் இருக்கார். நம்ம என்ன பண்ணணும்? தேவ குணங்களை வளர்த்தணும். ஏன்னா பகவானுக்கு தேவர்களை தான் பிடிக்கும். அந்த குணங்களை வளர்த்துக்கிட்டா பகவானுக்கு பிரித்தியா இருக்கும். அதனாலதான் தாய் தந்தையர் சொல்லி வளர்ப்பாங்க. குருஜி, இன்னொரு கேள்வி. சொல்லுங்க. இந்த மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா வந்து இந்த பகவத்கீதா கிளாஸ் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து நானும் வந்து சரி கிருஷ்ணர் பத்தி நினைக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரியம் செய்யும் போதும் கிருஷ்ணர் பத்தி நினைக்கிறேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் நினைக்கிறேன். சில சமயம் ஞாபகம் வர மாட்டேங்குது. முழுக்க கிருஷ்ணர் பத்தியே நினைக்கணும்னா என்ன குருஜி பண்றது? எனக்கு அது ரொம்ப ஆசையா இருக்குது. ஒவ்வொரு நாளும் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணும் போது சரி நம்மளும் கிருஷ்ணர் பத்தி நினைக்கணும், நம்மளுக்கும் வேணும், நம்மளும் பக்தியில இருக்கணும், அதுல இறங்கணும், பக்திமயமா இருக்கணும் அப்படின்ட்டு ஆசையா இருக்கு. அதுக்கு என்ன குருஜி பண்றது? அதாவது வந்து என்னன்னா நம்ம லௌகீக வாழ்க்கையில இருக்கோம். எப்பயும் வந்து சாதுக்களுடைய தொடர்பு, சரிங்களா? அதாவது வந்து என்னன்னா வந்து பக்தர்களுடைய தொடர்புல நம்ம இருந்தாதான் அது கிடையாது. அதாவது வந்து நீங்க ஈஸியா குயிக்கா வந்து டிவோஷன்ல ஃபாஸ்டா மேல போயிடலாம். நம்மளா சுயமா பண்றது வந்து கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயம். பக்தர்களுடைய தொடர்பு வச்சுக்கிட்டா அவங்க எப்பயும் அதே சிந்தனையில இருப்பாங்க. நீங்க அவங்க பக்கத்துல போகும்போது உங்களுக்கும் அதே சிந்தனை வரும். நீங்க மெட்டீரியல் பீப்புள் கூட இருக்கீங்கன்னா வந்து என்னன்னா அந்த மெட்டீரியலான திங்கிங் தான் வரும். பக்தர்கள் கூட இருங்க, கோயிலுக்கு போங்க, பகவானுடைய விக்கிரகத்தை பாருங்க. இதெல்லாம் வந்து உங்களை வந்து பகவானை நினைக்க வைக்கும்.
பக்தர்கள்னா வந்து முழுக்க முழுக்க பக்தரே சுவாமியே நினைக்கக்கூடிய அந்த மாதிரி ஆட்கள் இங்க அவ்வளவா கிடைக்கிறது இல்லையே. அதாவது வந்து இருக்காங்க மாதாஜி. நம்ம வந்து என்ன பண்ணா அதை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி போகணும். இல்லைன்னா வீட்டுல என்ன பண்ணலாம்னா ஒரு சில அந்த பகவான் கிருஷ்ணருடைய படங்களையோ அர்ச்சா விக்கிரகங்களோ சின்னதா வந்து இது பண்ணி நீங்க வச்சு இது பண்ணலாம். அது நீங்க வந்து நீங்க பகவான்கிட்ட வேண்டிக்கோங்க, எனக்கு பக்தர்களுடைய தொடர்பு வேணும், சரிங்களா? நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா வந்து அவர் கொடுப்பார். நீங்க அதெல்லாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. பகவான் உங்களுக்கு நிச்சயமா கொடுப்பார். நீங்க வேண்டணும், பகவான்கிட்ட வேண்டீங்கன்னா பாகவதர்களுடைய இது கொடுப்பார். நீங்க கேளுங்க, நிச்சயமா கிடைக்கும். நான் சொல்றேன், இது சத்தியம். சரிங்களா? பகவான்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன், உங்களுக்கு பாகவதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். இல்ல குருஜி, எங்க தாத்தாவே ஆக்சுவலி பாகவதர் தான். அதனால அப்புறம் என்னங்க உங்களுக்கு, நீங்க அதாவது பாகவதர் வீட்டுல இருந்தே வரீங்க. இப்ப இல்ல, அதனாலதான். அதாவது நான் வேண்டிக்கிறேன், பகவான் கிருஷ்ணர் கிட்ட வேண்டிக்கிறேன், நிச்சயமா உங்களுக்கு பாகவத இது கிடைக்கும். நான் பகவான் கிருஷ்ணர் கிட்ட வேண்டிய நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எப்பயும் கிருஷ்ணா கான்சியஸ்ல இருப்பீங்க, அந்த பரந்தாமனுடைய சிந்தனையில இருப்பீங்க. நானும் அந்த பரந்தாமனை வேண்டிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி குருஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. Any more questions, sir? Sir. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. முகுந்தமாலை குலசேகர ஆழ்வார் எழுதிந்து ஒரு அம்மா கேட்டது. திருமாலை தொண்டரடி பொடியார் எழுதிந்து. டிஃபரண்ட் ஆழ்வார்கள். அதான் எனக்கு அது டவுட்டா இருந்தா தான் பாத்துட்டு சொல்றமான்னு சொல்லிட்டேன். தெரியாம நம்ம சொல்ல கூடாதுல, அதனால எனக்கு ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா அந்த அம்மா இதுக்கு கிளாரிஃபிகேஷன் பண்ணிடுங்க. ரெண்டு பேரும் அவர் வந்து கபம் இதெல்லாம் எழுதல, தன்னுடைய கேரக்டர் தான் அவர் எழுதினார் ஃபுல்லா. நான் அப்படி ஆயிட்டேன்னு தொண்டரடி பொடியாழ்வார். இவர் வந்து அரசனா இருந்து தன் வாழ்க்கையை கம்ப்ளீட்டா பண்ணி அதை வந்து இப்ப செங்கநாதர்கிட்ட சரண்டர் பண்ணார் கம்ப்ளீட்டா. இது குலசேகர ஆழ்வார். ரொம்ப நன்றிமா, ரொம்ப நன்றி. எனக்கு அது டவுட்டா இருந்தது, அத பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லிட்டேன். ரொம்ப சந்தோஷம் நீங்க சொன்னது. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே, थैंक यू. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா, பத்மா பேசுறேன். சார், இன்னைக்கு கிளாஸ் அட்டெண்ட் பண்ண முடியல. சொல்லுங்க. இது நான் சான்ஸ்கிரிட் கிளாஸ் வர 7-8 இருந்ததுனால இப்ப 5 கேள்வி கேட்டிருப்பேன். அதை ஏதாவது ரிப்பீட் பண்ண முடியுமா? எந்த கேள்வி மாதாஜி? இன்னைக்கு கேள்வி கேட்டிருப்பேன், நான் எதுக்கும் ஆன்சர் பண்ண முடியலையே. நான் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணல இல்ல. ஓ, அதாவது அந்த வெப்சைட்ல இருக்கு மாதாஜி. அதாவது www.iskonmangaluru. அதுல வந்து அதே சேம் क्वेश्चंस தான். அது Facebookக்கு நான் நேத்தே சொன்னேனே சார், அதுக்கு போவே முடியல. கனெக்ட் ஆக மாட்டேங்குது எனக்கு. நீங்க Facebook போக வேணாம். இந்த ISKCON Mangaluru இருக்கு. நீங்க அந்த சைட் போயிருக்கீங்களா? வெப்சைட் போயிருக்கீங்களா? அதான் வெப்சைட்னா இது கூகுள்ல பார்க்கணுமா? கூகுள்லயே இது போனே வரல. இப்போ இருக்கு, ஒரு நிமிஷம் நானே வந்து அத வந்து ஷேர் பண்றேன். நீங்க அத வந்து பார்க்கலாம். அந்த இப்ப வாட்ஸ்அப் ஏதோ சொன்னேல, எப்படி எங்களுக்கு இது பண்ண முடியும்? வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. வாட்ஸ்அப் குரூப்லயே நான் அனுப்பி விடுறேன். உங்க அதுல ஏற்கனவே அனுப்பி இருக்கும். வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா? இல்ல, ரெஜிஸ்டர் பண்ணி தான் இப்ப படிச்சிட்டு இருக்கேன். அதுல பார்த்து நீங்க இன்னும் வாட்ஸ்அப் குரூப்ல என் பேர் சேரலையே. அப்படியா? அப்பனா வந்து இந்த ஜிமெயில் ஐடிக்கு அனுப்புங்க, நான் உங்களை ஆட் பண்ணிடுறேன். ஜிமெயில் ஐடி வந்து ஒன்னு கொடுத்திருந்தேன். ஜிமெயில் ஐடி தெரியல. சொல்லுங்க. லார்ட் ஸ்ரீ ஜெகநாதன் @gmail.com. Lord Sri Jagannathan @gmail.com. ஓகே. இதுக்கு நீங்க வேற எதுல போய் பார்க்கணும் சார்? www. எதுல போய் பார்க்கணும்? இதெல்லாம் ஓபன் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் இப்ப அந்த பேஜை ஷேர் பண்ண போறேன். அந்த பேஜை நான் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். நீங்க அந்த பேஜ் அப்படியே பார்க்கலாம். ஒரு நிமிஷம். அப்படியே ஷேர் பண்ணு. இந்த வெப்சைட் பார்க்க முடியுதுங்களா இப்போ உங்களால? இதை நீங்க வேணா ஒரு ஸ்னாப்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கலாம். இந்த வெப்சைட் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. www.iskonmangaluru.com. இதுல வந்து இது பண்ணிக்கோங்க. கரண்ட் பேட்ச் வந்து June 13 to 30. நெக்ஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. யாராவது அட்டெண்ட் பண்ண முடியாதவங்க அதுல அட்டெண்ட் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க.
பிரபுஜி, இன்னைக்கு எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. என்னன்னா, இன்னைக்கு போன்ல கேட்டபோது நீங்க சொல்லியிருந்தீங்க கிருஷ்ணலோகம் அப்புறம் சொர்க்கம் அப்படின்னு ரெண்டும் தனித்தனியான ஆப்ஷனா இருந்துச்சு. இது ரெண்டும் வேற வேறையா இல்ல ஒண்ணுதானா பிரபுஜி? நல்ல கேள்வி கேட்டீங்க. இது பல பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. சொர்க்கலோகம்ன்றது வந்து அதாவது வந்து பிரம்மலோகம் வரைக்கும் வந்து உங்களுக்கு சொர்க்கலோகம் போலதான் ஹாப்பியா இருக்கிறதுக்கு. அந்த பிரம்மலோகத்தை தாண்டி வந்து நீங்க போனோம், வெளியில போனோம். சொர்க்கலோகம்ன்றது ஒன்லி வந்து ஹாப்பினஸ்க்கு மட்டும்தான். அதாவது வந்து ஜென்ம மிருத்யு ஜராவியாதி எல்லாமே இருக்கும். இங்க நம்ம அனுபவிக்கூடிய எல்லாமே அது சொர்க்கலோகத்துல இருக்கும். ஆனா வந்து என்னன்னா கிருஷ்ணலோகம்ன்றது வந்து இந்த பிரம்மலோகத்தை தாண்டி போகக்கூடியது. அதாவது வைகுந்த லோகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வேறு இது வேறு. ஓகே பிரபுஜி. சொர்க்கத்துக்கு போனா திரும்ப வரணும், வைகுந்தத்துக்கு போனா திரும்பி வர வேண்டாம். வர வேண்டாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு சின்ன டவுட் என்னன்னா, ஒரு நாள் உங்களுக்கு வந்து மைண்ட் நல்லா இருக்கு, உங்களுக்கு நிறைய வேலைகள் பார்க்க முடியுது, குவான்டிட்டி வைஸ் குவாலிட்டி வைஸ் எல்லாமே. அதே மாதிரி கடவுள் மேல நல்ல ஒரு இது சிந்தனை வைக்க முடியாது. பகவத்கீதை கிளாஸ் கூட வந்து பார்த்தா நல்ல ஃபுல் கான்சென்ட்ரேஷனும் இருக்க முடியுது. ஒரு நாள் எதுனாலனே தெரிய மாட்டேங்குது, திடீர்னு அப்படியே மைண்ட் ரொம்ப லோ ஆகுது. எந்த வேலையிலுமே சரியா செய்ய முடியாம பசங்க மேலேயும் எரிஞ்சு விழுந்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுறது. உங்களுக்கு குவான்டிட்டி வைஸ் குவாலிட்டி எதுவுமே ஒர்க்கும் பண்ண முடியல. இதுக்கு பகவத்கீதையும் என்னால் சரியா கான்சென்ட்ரேட் பண்ணி கேட்க முடியல. இதுக்கு ஏன் அப்படி ஆகுது? இத்தனைக்கும் நான் டெய்லி யோகா பண்றேன், மெடிடேஷன் பண்றேன், பிரீதிங் பிராணாயாமம் பண்றேன், கடவுள் நிறைய ஸ்லோகம் சொல்றேன், எல்லாம் பண்ணியும் ஒரு நாள் எதுக்காக நமக்கு மைண்ட் அப்படி மாறுது? அது எப்படி தடுக்கலாம்? அப்படியே ஒரு உங்களுக்கு மைண்ட் அப்படி டிஸ்டர்ப் ஆகுதுன்னா எப்படி அதை சரி பண்ணிக்கலாம்? அதாவது வந்து நம்ம வந்து இயற்கையின அதாவது 3 வகையான துன்பங்களை வந்து மனிதர்கள் அனுபவிக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பின்னாடி வரக்கூடியதை சொல்றேன். பகவான் இதுக்கான ஆன்சரும் சொல்லியிருக்காரு. ஒண்ணு வந்து நம்மளுடைய மனதால ஏற்படக்கூடிய துன்பம், இன்னொன்னு நம்மளை சுத்தி இருக்கவங்களால வரக்கூடிய துன்பம், இன்னொன்னு இயற்கையினால வரக்கூடிய துன்பம். இப்ப வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களை சுத்தி இருக்கிறவங்க ஏதாவது தொல்லை பண்றாங்களா? இருக்கும். அதான் ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? நம்ம ஆத்துலயே பாத்தீங்கன்னா ஹஸ்பண்டோட ஒரு நாள் நமக்கு பிரச்சனை வரும். அதான் அதுதான் வந்து என்னன்னா, இது 3 விதமான துன்பங்களை வந்து நீங்க எல்லாருமே அனுபவிச்சுதான் ஆகணும். யாரும் வந்து எஸ்கேப் ஆக முடியும். ஒண்ணு நம்ம மனசு, 2வது நம்மளை சுத்தி இருக்கிறவங்க, 3வது இயற்கையினால வரக்கூடிய சீற்றங்கள், இதனால ஏற்படக்கூடிய இந்த துன்பங்கள். இந்த ஸ்திததீர் முனிர்னு பகவான் சொல்றாரு. இது எல்லாத்தையும் தாண்டி வரணும்னு சொல்றாரு. இதை பண்ணனா பகவானுடைய நாமத்தை ஸ்மரணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பகவான் நாமத்தை வந்து விடாம, அதாவது வந்து எப்பயுமே இந்த துன்பங்கள் இருக்கு. அதாவது வந்து மாயை ரொம்ப நம்மள டெஸ்ட் பண்ணணும். வந்து பக்தியில முயற்சி பண்ணி போக போக என்ன பண்ணும், இந்த மாயை சக்தி வந்து ரொம்ப தொல்லை பண்ணும். இதுல இருந்து நீங்க விடுபடும். இதே போல தொல்லைகள் எல்லாருக்கும் வருமா? உங்களுக்கு மட்டும் இருக்கிறது கிடையாது, எல்லாருக்கும் உள்ளது. இது பகவானே சொல்லியிருக்காரு. இந்த 3 வகையான துன்பத்தை எல்லாருமே அனுபவிக்கிறாங்க. ஆனா இதுல எவன் ஒருத்தன் ஸ்திரமா இருந்து என்ன நினைக்கிறானோ அவனை ஸ்திததீர் முனின்ற, அவங்கதான் உண்மையான முனிவர்ன்றாரு. நீங்க இதை வந்து பகவான் நாமத்தை சொல்லுங்க. இதே போல தொல்லை வருதுன்னா என்ன பண்ணுங்க, நரசிம்ம கவசம் பண்ணுங்க. பக்தி, அதாவது வந்து பக்தி விக்ன விநாசனம், சரிங்களா? அதாவது வந்து என்னன்னா, பக்தியில வரக்கூடிய தடைகற்கள் அனைத்தும் உடைக்கக்கூடியவராருன்னா வந்து நரசிம்ம கவசம் படிங்க. இதெல்லாம் படிச்சீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இதே போல விஷயங்கள்ல இருந்து நீங்க வந்து விடுபடலாம். ஓகே, தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. எனக்கு 2 டவுட் இருக்கு. இந்த 10 அவதாரங்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து பலராமன் கிருஷ்ணன் இருக்கு. ஆனா சில சங்கல்பத்துல எல்லாம் வந்து நம்ம சொல்றது வந்து பௌத்த கல்கின்னு சொல்றோம். சோ இதுல கொஞ்சம் கிளாரிட்டி இல்ல எனக்கு. 2வது வந்து எல்லா உயிர்களிடத்துலயும் வந்து பரமாத்மா இருக்காருன்னா நம்ம ஒவ்வொரு சமயம் கொசு அடிச்சு விடுறோம், கரப்பாம்பூச்சி அடிச்சு விடுறோம். சோ அப்பெல்லாம் அதெல்லாம் பாவக்கணக்குல சேருமா? எல்லாமே அதான் நீங்க கேட்ட கேள்வி வந்து இதுதான். ஒரு சில இதுல என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஆக்சுவலா பாகவதத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து புத்தருடைய கணக்கு வரும். பலராமர் அந்த இது வந்து கிருஷ்ணர் வந்து ஒரே இதுல வந்துருவாங்க. அந்த கணக்குல வரும்போது வந்து 10 அவதாரம் கணக்கு வரும். ஒரு சில இடங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா வந்து புத்த இதை வந்து அவங்க கன்சிடர் பண்ண மாட்டேன்றாங்க. புத்தர் ஏன்னா வந்து புத்தரை வந்து என்னன்னா வந்து அந்த வாய்ட் தேரியை கொடுத்தாருன்றதுனால என்ன பண்ணுவாங்க, அதை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. அதாவது பகவானுக்கு உருவம் இல்லைன்ற அந்த ஒரு தேரியை கொடுத்ததுனால வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனா ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து என்னன்னா புத்தராவும் பகவான் வந்தாருன்றதுக்கு நம்ம பாகவதத்தை தான் எடுத்துக்கிறோம். அப்ப வந்து என்னன்னா பலராமன் கிருஷ்ணன்ற வந்து ஒரே இதுல வந்து மெர்ஜ் ஆயிடுவாங்க. அந்த இதுல ஒரே அவதாரத்துல கொடுத்துருக்காங்க. 2வது கேள்வி நீங்க கேட்டது பாத்தீங்கன்னா வந்து நம்ம என்ன பண்ணாலும் வந்து அதுக்கு உண்டான பலாபலன்கள் உண்டு மாதாஜி. என்ன பண்ணாலும் வந்து அதுக்கு உண்டான பலாபலன்கள் இல்ல. ஆனா இது வந்து சில சமயத்துல நமக்கு தொந்தரவாகும் போது நம்ம அதை கொல்ல வேண்டியதா இருக்கு இல்லையா? அப்ப கொண்டுறோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு சமயம் நான் நினைச்சுப்பேன், ஐயோ இதை கொண்டுட்டேனே, அப்போ இதனால எனக்கு என்ன பாவம் வரும் அப்படின்ற மாதிரி யோசிப்பேன் நான். அதுக்குதாங்க அந்த கிளாரிட்டி வேணும்னு, வேற ஒண்ணும். நல்ல கேள்வி கேட்டீங்க மாதாஜி. இது எல்லாருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது வந்து என்னன்னா வந்து இந்த அப்படின்னு பார்த்தா நம்ம வாழவே முடியாது மாதாஜி. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜெயினிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மூக்குல வந்து இது கட்டிக்குவாங்க, இது போல கட்டுவாங்க. ஏன் கட்டிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா அதாவது கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் எல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் எல்லாம் உள்ளார போய் வருது. அப்படின்னு பார்த்தா நம்ம வாழவே முடியாது மாதாஜி. முடிந்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா பிற உயிர்களுடைய துன்பங்களை போக்கி முடிந்த அளவுக்கு, அதாவது வந்து நமக்கு தொல்லை பண்ணாத அளவுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், மேக்சிமம் நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கணும். இப்ப கரப்பாம்பூச்சி எல்லாம் ஏன் வருதுன்னு பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல சாப்பாடு ஐட்டம் போட்டு வைக்கிறதுனாலதான் வருது.
கரெக்ட்டுங்களா? நம்ம தூய்மையா இருந்தா அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இது வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும். ஆனா வந்து முடியாத ஒரு பட்சத்துல வந்து என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு நீங்க அவாய்ட் பண்ணி போய்க்கிறது நல்லது. ஆனா என்ன பண்ணாலும் விளைவு உண்டு. அதுக்குதான் பகவானை போய் நம்ம வந்து சரணாகதி அடைஞ்சிடணும். ஏன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமல பல பாவங்களை பண்றோம். நீங்க காய்கறி கட் பண்ணும்போது நிறைய உயிரினங்கள் சாகும். அதெல்லாம் கண்டிப்பா கணக்கு சொல்லிட்டு இருக்க முடியாது. அதனாலதான் பகவான் என்ன சொல்றாரு, சர்வதர்மான் பரித்தெச்ச மாமேகம் சரணம் விரஜ அகம்துவா சர்வ பாபம். எவ்வளவு பாவம்ன்றது தெரியாது. பகவான சரணாகதி அடைஞ்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चंस? காய்கறி எல்லாம் கட் பண்ணும்போது ಹರೇ ಕೃಷ್ಣ ಸರ್. ಹರೇ ಕೃಷ್ಣ ತಂದು சொல்லுங்க. நீ ಶರಣಾಗತಿ ಆದ್ರೆ ಸಾಕು ಏನಾಗಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಬಟ್ ಅದ ಆಕ್ಚುअल ಆನ್ಸರ್ ಇಸ್ whenever ಕಾಯಿಗರಿ ನಾನು ನರಕಂಬೋದು ತರಕಾರಿ ಕಟ್ ಮಾಡುವಾಗೆಲ್ಲ ತುಂಬಾ ಸಾಯ್ತದೆ. ಹಾಗೆ ನೀವು ದೇವರಿಗೆ ಶರಣಾಗತಿ ಆದ್ರೆ ಸಾಕು. ಬಟ್ ವೆರಿ ಗುಡ್ ಆನ್ಸರ್ ಇಸ್ when you are cutting vegetables and cooking for Krishna, and if you are offering to the Krishna, all sin is gone. That is the answer. Hello. Hare Krishna. Hare Krishna. The answer is சொல்லுங்க தம்பி சொல்லுங்க. Professional வந்தா ஆன்சர் சொல்லலாம். Hare Krishna. சார் எனக்கு ஒரு டவுட். ஹரே கிருஷ்ணா சார் எனக்கு ஒரு டவுட் சார். சொல்லுங்க தம்பி சொல்லுங்க. அது வாஸ்து படி அது மகாபாரத கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இருக்காங்கல்ல சார், அதோட போட்டோ, அது அந்த போட்டோ ஃப்ரேம் வாஸ்துபடி வீட்ல வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்? அதாவது தம்பி, இதாவது இந்த பரவாயில்ல, கிருஷ்ணரே வச்சு கூடாதுன்னு சொல்லுவாங்க, புல்லாங்குழல் வச்சிருக்க போலே வச்சு கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அதாவது வந்து இதெல்லாம் வந்து என்னன்னா பிற்காலத்துல வந்த இது, அதெல்லாம் கிடையாது தம்பி. பகவான் வந்து அதாவது பகவத்கீதை இருக்கிறப்போ அதெல்லாம் வச்சுக்கலாம். அதெல்லாம் வந்து ஒண்ணு பிற்காலத்துல வந்தவங்க வந்து அதை ஒரு இதுவா தவறான ஒரு வழிகாட்டுதல் இது பண்ணாங்க. பகவான் அதாவது வந்து நீங்க எதை வச்சிருக்கீங்களோ இல்லையோ பரந்தாமனை வச்சுக்கோங்க, மீதி எல்லாத்தையும் விடுங்க, பகவானை வச்சுக்கோங்க. மீதி எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து மக்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. பகவான் எங்கெங்க அதாவது வந்து எங்கெங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்காரோ எங்கெங்கெல்லாம் அர்ஜுனன் இருக்காரோ அந்தந்த இடத்துல வெற்றி இருக்குன்னு சொல்றாங்க. எங்க 18th சாப்டர்ல சொல்லியிருக்காங்க. 18th சாப்டர்ல வந்து கிருஷ்ணர் எங்க இருக்காரு அர்ஜுனன் எங்க இருக்காங்க வெற்றி இருக்கும், செல்வம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப இது எப்படி அவரே பகவானே சொல்லியிருக்காரு. அதனால வந்து அதெல்லாம் வச்சுக்கலாம் தம்பி. இல்ல சார், எங்க அம்மா கிட்ட போட்டோ இருக்கு, ஆனா அந்த வீடியோ பார்த்ததுல இருந்து மாட்டி வைக்கல. இல்லப்பா வச்சுக்கலாம். அதான் சொன்ன 18th சாப்டர் முடியும் போது இதுக்கு உண்டான பதில் கிடைக்கும். நீ முன்னாடியே கேட்ட, அதனால நான் உனக்கு சொல்லிட்டேன். வச்சுக்கலாம், தாராளமா வச்சுக்கலாம். சரி சார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா ஈவினிங் இந்த கர்டன் எல்லாம் அதுக்கு கொஸ்டின் கேட்கலாமான்னு தெரியல. பட் எனக்கு டவுட் இருக்குது, கேட்கல, எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியாது. இப்போ இந்த கர்டன் எடுக்கும்போது சின்ன பள்ளி இருக்கு இல்லையா, அது இந்த கையில விழுந்துருச்சு. அதுக்கு என்னவா சாஸ்திரம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது, அதான் கேட்கலான்னு உங்ககிட்ட. நீங்க அதாவது வந்து பகவானை வந்து புடிச்சிட்டா வந்து என்னன்னா வந்து எதுவுமே பார்க்க கூடாது. அதாவது வந்து கிருஷ்ணரை வந்து பிடிச்சிட்டா எதுவுமே பார்க்க கூடாது. ஆனா சாஸ்திரம் இருக்கு, அதாவது வந்து பள்ளி விழும் சாஸ்திரம்னு இருக்கு, பஞ்சாங்கத்துல இருக்கு. ஆனா வந்து பகவானை நீங்க இது பண்ணிட்டீங்கன்னா இதெல்லாம் பார்க்க கூடாது. இதுதான் வந்து என்னுடைய ஒரு இது. ஆனா சாஸ்திரங்கள் இருக்கு, சாஸ்திரம் என்னைக்கும் பொய்க்காது. எங்க பாட்டி கிட்ட நான் வந்து சின்ன வயசுல கேட்பேன், சாமி இருக்காரா சாஸ்திரம் இருக்கா இதெல்லாம் என்ன பாட்டி சொல்றேன்னு சொல்லிட்டு கேட்பேன். அப்ப வந்து அவங்க 2 விஷயங்களை எனக்கு சொல்லுவாங்க. சாமி போயினா சாணத்தை பாருன்னுவாங்க, சாஸ்திரம் போயினா கிரகணத்தை பாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்ட போது, சாணியை வந்து என்னன்னா வெளியில போட்டு வச்சீங்கன்னா வந்து அப்படியே புழு பூத்துரும். ஆனா இதே வந்து நீங்க புள்ளையரா புடிச்சு வைக்கும் போது பாத்தீங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு இருக்கும். இது வந்து சாமிக்கு உண்டான கான்செப்ட். சாஸ்திரம் போயினா கிரகணத்தை பாருன்னுவாங்க. சாஸ்திரங்கள் தான் நமக்கு இந்த கிரகண காலங்கள் எல்லாமே கணிச்சு கொடுக்குது. சாஸ்திரம் என்னைக்கு போய்க்காது. பள்ளி விழும் பலன் வந்து பஞ்சாங்கத்துல எடுத்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஆனா இது தேவையே இல்லை, எல்லாமே பகவான் கிட்ட இப்படி பாருங்க, நீங்க சரணாகதி இல்ல பகவானை இது பண்ணிட்டு நீங்க அதை போறீங்க, அப்ப பகவான் உங்க வழி கூட்டுருவார். மொத்தம் சர்வம் கிருஷ்ணா அப்படின்னு போங்க, அவர் எல்லா பலன்லையும் பாத்துக்குவார். இந்த பள்ளி எல்லாம் இதெல்லாம் ரொம்ப சின்னது, அவர் மீது எல்லாத்தையும் பாத்துக்குவார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, வாசுதேவ் பிரபுஜி. Hare Krishna. Hare Krishna. 2 participants raise the hand. Hare Krishna. Hare Krishna பிரபுஜி சொல்லுங்க. இன்னைக்கு காலையில அந்த ஜபம் லிங்க் அனுப்பியிருந்தீங்க, ஜபம் பண்ணலாம். ஆமா சார். அது பட் என்னோட ஒரே ஒரு என்னன்னா, காலையில நான் பண்ணிட்டு எல்லாத்தையும் பண்ணுவோம். இது பிரபுஜி கொஞ்சம் சவுண்டா பேசுங்க, எனக்கு காதுல கேட்கல. பண்ணலாமா
பிரபுஜி கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்களேன். அதாவது காலையில ஒரு ஜபம்க்கு ஒரு இது அனுப்பியிருந்தீங்க. ஆமா ஆமா லிங்க். ஆமா. அந்த இது ஜபம் பண்ணேன். பட் என்னன்னா நான் வந்து 5 o'clock 5 o'clock பண்ணிட்டேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் சந்தியாவந்தனம் பண்ணேன். இது முன்ன பின்ன பண்ணா பரவாயில்லையா, ஒன்றும் நத்திங் ராங் அப்படின்னா? இல்லை சந்தியாவந்தனம் பண்ணிட்டு தான் பண்ணணுமா? நார்மலாக எங்கள் வீட்டில் எல்லாமே எங்கள் ஆற்றுல வந்து சந்தியாவந்தனம் பண்ணிட்டு தான் எல்லா வேலையுமே பண்ணுவோம், எல்லா சுவாமி காரியமும். ஸோ இதில் வந்து நான் ஜபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சந்தியாவந்தனம் பண்ணேன். எனி திங் ராங் இன் தட்? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பிரபு நீங்க இதை கேட்டுட்டு நான் சொல்றேன் பிரபு, ஏன்னா இது வந்து ரொம்ப இதுவான இது. நான் இங்க இருக்கக்கூடிய பெரியவங்களை கேட்டு நான் சொல்றேன் பிரபு. சரி, ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். அண்ட் சந்தியாவந்தனம் முடிக்கும் போது எப்பவுமே சர்வம் பிரம்மாத்மனம் தான் சொல்லி முடிப்போம். ஆமா, இது வரைக்கும் இன்னி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தேன். இப்ப நான் 2 நாள் முன்னாடி நீங்க கிருஷ்ணார்ப்பணம் சொன்னேன் இல்ல, அந்த கிருஷ்ணார்ப்பணம் சொல்லணுமா? பிரம்மார்ப்பணமும் கிருஷ்ணார்ப்பணமும் ரெண்டும் ஒண்ணுதானா? ஒண்ணுதான் சாமி, அதான் சொன்னேன். பரபிரம்மம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டீங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. டோட்டலா சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் எல்லாமே அடங்கிடும். அதான் இன்னைக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். சர்வ தேவிகள் எல்லாமே அவனுக்குள்ளார அடக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் ஒண்ணு போட்டீங்கன்னா எல்லாமே முடிஞ்சது. எனக்கு கிட்டத்தட்ட 12 வயசுல எனக்கு இது பூனல் ஆயிடுச்சு. இனி 55 வயசு. இன்னி வரைக்கும் நான் பிரம்மார்ப்பணம் தான் சொல்லிட்டு இருக்கேன். 2 நாளா நீங்க சொன்னதுல இருந்து அந்த கிருஷ்ணார்ப்பணமும் சேர்த்து பிரம்மார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி சேர்த்து முடிச்சிடுறோம். தாராளமா சொல்லுங்க பிரபு, தாராளம். ரொம்ப நல்லது. நம்ம சாஸ்திரம் உங்களுக்கு சாஸ்திரம் சொல்லி கொடுத்தபடி பிரம்மார்ப்பணமும் சொல்லுங்க, கிருஷ்ணார்ப்பணம். ரொம்ப சந்தோஷம் பிரபு, தாராளமா சொல்லிட்டு வாங்க. சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா. Thank you. Hare Krishna. Any more participants? I think only one participant is there. Hare Krishna Prabhuji. Hare Krishna Mataji, சொல்லுங்க. ஸோ நான் கேட்குற கேள்வி ரொம்ப கொஞ்சம் இடியட்டா கூட தோணலாம். ஏன்னா வந்து நம்ம மோஸ்ட்லி ஏதாச்சும் உடஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து எப்பவுமே அது இல்லோமன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ வந்து ஆக்சுவலா நான் பிறக்கறதுக்கு முன்னாடில இருந்து எங்க வீட்டுல இருந்து ஒரு கிருஷ்ணர் போட்டோ இருக்கு, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து ஐ திங்க் ஸோ முந்தா நேத்து நைட் வந்து அது உடஞ்சிருச்சு. ஸோ நான் கிருஷ்ணாக்காவும் ரொம்ப அழுதேன், ஏன்னா அது எனக்கு ரொம்ப ஃபேவரட். ஸோ அது எந்த பிரச்சனையும் இல்லையா அந்த மாதிரி உடஞ்சா ஏதாச்சும்? ஏன்னா எனக்கு அது ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரி கலக்கமாவே இருந்துச்சு, அது ஒரு மாதிரி கஷ்டத்தை எனக்கு உருவாக்குச்சு அது உடஞ்சதுக்கு அப்புறம். அதனாலதான் நான் உங்ககிட்ட கேக்குறேன். அதாவது கொஞ்சம் எல்லாருமே மனித மனம் வந்து அப்படிதான். ஏன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்ச அந்த பகவானுடைய விக்கிரகம் உடையும் போது மனசு வந்து இதுவா இருக்கும். அதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா என்ன போகுது சொல்லுங்க? பகவான் வந்து அதெல்லாம் இது திரும்ப ஒரு நாள் ஒரு விக்கிரகம் வாங்கி அதை இது பண்ணீங்க. வருத்தப்படுறதுனால பகவானும் வருத்தப்படுவார். ஏன்னா இப்ப நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா நீங்க ஒரு பக்தை, உங்களுக்குள்ளார இருக்க பரமாத்மாவும் வருத்தப்படுவார். அதனால பரமாத்மா வந்து நீங்க வருத்தப்பட வைக்க வேணாம், இன்னொரு விக்கிரகம் வாங்கி அதை வச்சு நீங்க வந்து அவருக்கு சேவை பண்ணுங்க. வருத்தம் இருக்கும், ஆனா அந்த வருத்தத்தை பரமாத்மா கொடுத்துறாது. ஏன்னா பக்தியா இருக்கீங்க. பக்தி இல்லைன்னா பிரச்சனை இல்லை, பக்தியா இருக்கிறதுனால இன்னொரு விக்கிரகம் பகவான் அதே கிருஷ்ண விக்கிரகம் வாங்கி வச்சு அவரை பூஜை பண்ணுங்க. நீங்க வருத்தப்படக்கூடாது, பக்தியை வருத்தப்படக்கூடாது. சரிங்க பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. I think no more questions. Shall we wind it off? Yes, Prabhu. Hare Krishna Prabhuji. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. I think Padma Srinivasan Mataji have raised their hand. Please unmute her. Padma Srinivasan Mataji. Hare Krishna Mataji. Padma Srinivasan Mataji. Please unmute. இப்பதான் அன்மியூட் ஆயிருக்கேன். சொல்லுங்க மாதாஜி. இப்போ நாளைக்கு கிரகணம் கடைபிடிக்கணுங்கிறாங்களே, அது கம்பல்சரியா சார்? நம்ம பக்தர் இந்த கிருஷ்ண பக்தர் இந்த இது மாதிரி இருக்கிற கம்பல்சரியா? பகவானே சாஸ்திரம் வந்து அதாவது பகவான் எப்படி வாழ்ந்தாரு நாரதருக்கு வந்து ஒரு தடவை டவுட் வந்தது. சாஸ்திர சம்பிரதாயங்களை பகவான் ஃபாலோ பண்ணிருக்காரு. இது பாத்தீங்கன்னா பாகவதத்துல இருக்கு, ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கு. நான் ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்கும் போது பகவான் என்ன எப்படி வாழ்ந்தாருன்றது சாஸ்திரப்படி வாழ்ந்தான்னு சொல்றேன். சாஸ்திரங்களை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அது வந்து என்னன்னா நம்மளுடைய சுயலாபத்திற்காக சாஸ்திரங்களை இது பண்ணக்கூடாது. பண்றது பூரா என்னன்னா சாஸ்திரத்தை வந்து பகவானுக்காக பண்ணணும். இந்த சாஸ்திரங்கள் கொடுக்கப்பட்ட சாஸ்திரங்கள் என்னைக்கும் போய்க்காது. சாஸ்திரங்கள் உண்மை கொடுத்தது வந்து பகவான். சாஸ்திரங்கள் எதுல இருந்து எடுத்ததுன்னா வேதங்கள் உபநிஷத்துக்கள்ல இருந்து எடுத்து நமக்கு கொடுத்திருக்காங்க. நிச்சயமா ஃபாலோ பண்ண மாதாஜி. எதுக்காக பண்ணா பகவானுடைய பிரீதிக்காக பண்ணணும். அந்த நேரத்துல வந்து கிரகண நேரத்துல என்னன்னா சாண்டிங் பண்ணணும், பகவான் நாமத்தை சொல்லணும், பகவத்கீதை படிக்கணும், ஸ்ரீமத் பாகவதம் படிக்கணும். இதே போல விஷ்ணு புராணம் இதே போல விஷயங்கள் வந்து நீங்க பண்ணணும். சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு, நிச்சயமா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ரெகுலரா அந்த நேரத்துல சாப்பிட்டு பண்ணி பழகினது, திடீர்னு அவருக்கு சுகர் இருக்கு,
அது காத்தால 5 மணிக்கு சாப்பிட்டு நைட் 3 மணி வரைக்கும் அது மாதிரிலாம் கொஞ்சம் சிரமங்கள் உண்டு. தர்பையை போட்டு சாப்பிட வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனால கேக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு பாருங்க மாதாஜி. வயதானவங்களுக்கு வந்து ஒரு சில எக்ஸப்ஷன்ஸ் வந்து ஆச்சாரியர்களே கொடுத்திருக்காங்க. குழந்தைங்களுக்கும் வயதானவங்களுக்கும் ஒரு சில எக்ஸப்ஷன்ஸ் உண்டு. அதனால வந்து உங்களுக்கு ஆச்சாரியர்கள் இருந்தாங்கன்னா ஆச்சாரியர்கள் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு குரு இருப்பாங்க, ஆச்சாரியர்கள் இருப்பாங்க. ஆச்சாரியர்கள் கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம். என்னோட இதுபடி என்னன்னா வந்து அந்த கிரகண நேரத்துல வந்து உணவு இது வந்து சயின்டிபிக்காவும் ப்ரூவ் ஆயிருக்கு. உணவு வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இருந்தாலும் அந்த குசா கிராஸ்ன்னு சொல்றாங்க, தர்பை புல் போடும்போது அதுல வந்து இருக்கக்கூடிய தோஷங்கள் போகுதுன்னு சொல்றாங்க. அந்த டைம் வந்து ஆஸ்பிசியஸ் டைம், அதை பார்த்துக்கோ. அதான் அந்த தர்பையை போட்டு அதை மேனேஜ் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அதனாலதான் கேட்டேன். முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, அனிருத் பிரபு, thanks for your service. Shall we wind it off? Finish it off? ஹரே கிருஷ்ணா. Thank you all. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா.